मैत्रीं भजत अखिल हृज्जेत्रीं, मैत्रीं भजत अखिल हृज्जेत्रीं, मैत्रीं भजत अखिल हृज्जेत्रीं। आत्मवदेव परानपि पश्यत, आत्मवदेव परानपि पश्यत, युद्धं त्यजत स्पर्धां त्यजत, युद्धं त्यजत स्पर्धां त्यजत, त्यजत परेष्वक्रममाक्रमणम्, त्यजत परेष्वक्रममाक्रमणम्। मैत्रीं भजत अखिल हृज्जेत्रीं, जननी पृथ्वी कामदुघास्ते, जननी पृथ्वी कामदुघास्ते, जनको देवः सकलदयाळुः, जनको देवः सकलदयाळुः। दाम्यतदत्त दयद्वं जनतां, दाम्यतदत्त दयद्वं जनतां, श्रेयो भूयात् सकलजनानां, श्रेयो भूयात् सकलजनानां, श्रेयो भूयात् सकलजनानां, श्रेयो भूयात् सकलजनानां, श्रेयो भूयात् सकलजनानां। तिरिवाशरणम्। मैत्रीं भजत। पाडियवर् कुमारी शिवश्री स्कंदप्रसाद्। பிரிவாசரணம். வணக்கம். பிரிவா வானொலியின் காலை நிகழ்ச்சிகளுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். முதலில் பிரிவா சுப்பிரபாதம். பிரிவாசரணம். பிரிவா சுப்பிரபாதம். பாடியவர் ஸ்ரீமதி லதா ஸ்ரீதரன் அவர்கள். निमीलिताक्षम् लोकत्रियामासु विनिद्रमेनम्, लोकस्य रीत्या हि निबोधयामि साक्षात् गुरुं चन्दिरशेखरेन्द्रम्, साक्षात् गुरुं चन्दिरशेखरेन्द्रम्। प्रातः सरोज कुसुमानि विहाय निद्रां, बालारुणा तपसुवर्णमयानि नित्यं, कूजन्मराल कलगं सर्वैः स्तुवन्ति श्रीचन्द्रशेखर गुरो तव सुप्रभातम्, श्रीचन्द्रशेखर गुरो तव सुप्रभातम्। भृङ्गाश्च पीतमधुमत्त विलासिनिभिः युक्ता सरोज वनजात सुरेणु पीताः, त्वां स्तुवन्ति मधुरैः कलगुञ्जनैः स्वैः, श्रीचन्द्रशेखर गुरो तव सुप्रभातम्, श्रीचन्द्रशेखर गुरो
தவ சுப்ரபாதம். ஏலாலமங்கனவமாலதி மல்லிகாத்யாஹ கந்தினி நித்யமமலானி லதாசுமானி அர்ச்சந்தி பல்லவகரைர்வினதா க்ருஹீத்வா ஸ்ரீச்சந்திரசேகரகுரோத்தவ சுப்ரபாதம். ஸ்ரீச்சந்திரசேகரகுரோ தவ சுப்ரபாதம். துப்யம் ரசாலகதலீபனசாதிவ்ருக்ஷா கூஜந்த்விகங்கனிவகைர்மதுரம் ஸ்துவந்தஹ மாத்வீகசங்கமதுரம் ஃபலமுத்வஹந்தி. ஸ்ரீச்சந்திரசேகரகுரோ தவ சுப்ரபாதம். ஸ்ரீச்சந்திரசேகரகுரோ தவ சுப்ரபாதம். காவேரி வாரி கிருதமஞ்சனபூததேஹா வேதாதி மந்திர நிவகைர்முகரீகிருதாஷா விப்ராஸ்துவந்தி சததம் நதமஸ்தகாத்மா. ஸ்ரீச்சந்திரசேகரகுரோ தவ சுப்ரபாதம். ஸ்ரீச்சந்திரசேகரகுரோ தவ சுப்ரபாதம். பக்தாஸ்ச தே விஹித கர்மசயா விசுத்தாஹ பக்த்யார்ஜிதாகில விசிஷ்ட ஃபலைகஹஸ்தாஹ த்வத்தர்ஷனமககரம் பரிலப்து காமாஹ. ஸ்ரீச்சந்திரசேகரகுரோ தவ சுப்ரபாதம். ஸ்ரீச்சந்திரசேகரகுரோ தவ சுப்ரபாதம். பூத்யாசி தேன வபுஷா புவி சைவ தத்வம் சக்த்யார்பிதேன மனச வரசாக்த தத்வம் நாராயணேதி வததா வதனேன விஷ்ணோஹ தத்வம் த்வயா ப்ரகடிதம் தவ சுப்ரபாதம். தத்வம் த்வயா ப்ரகடிதம் தவ சுப்ரபாதம். ஸ்வாமின் பதாப்ஜ மதுபாயிவ பக்த லோகா சேவாம் விதாது மதுனா தவ ஜாகரூகா உத்திஷ்ட பங்கஜ பதானி நிதாய பூமௌ பூர்வம் வதாமி வினதஸ்தவ சுப்ரபாதம். பூர்வம் வதாமி வினதஸ்தவ சுப்ரபாதம். இத்யஷ்டகம் சுபகரம் கலி கல்மஷக்னம் பக்தேன கேனசிதகோ பரிஜல்பிதம் ச உத்தாய ஜல்பதினரோ வினத பிரபாதே சன்மங்கலானி லபதே பகுதாதி சீக்ரம். சன்மங்கலானி லபதே பகுதாதி சீக்ரம். சன்மங்கலானி லபதே பகுதாதி சீக்ரம். சங்கர ஜய ஜய சங்கர ஹர ஹர சங்கர ஜய ஜய சங்கர ஹர ஹர சங்கர ஜய ஜய சங்கர ஹர ஹர சங்கர ஹர ஹர சங்கர ஜய ஜய சங்கர ஹர ஹர சங்கர ஜய ஜய சங்கர ஹர ஹர சங்கர ஸ்ருதி ஸ்மிருதி புராணானாம்
स्मृति पुराणानाम् आलयं करुणालयं नमामि भगवत्पादम् शंकरं लोकशंकरं हर हर शंकर जय जय शंकर हर हर शंकर பெரியவாச்சரணம் பெரியவா கராவலம்பம் பாடியவர் ஸ்ரீமதி லதா ஸ்ரீதரன் அவர்கள். பிராத ஸ்மராமி பவதீய முகாரவிந்தம் மந்தஸ்மிதம் ச ஜனிதாபகரம் ஜனானாம் प्रातस्मरामि भवदीयमुकारविन्दम् मन्दस्मितं च जनितापहरं जनानां सम्पत्करीं च भवतोऽत्र कटाक्षलक्ष्मीं काञ्चीमटेश मम देहि करावलम्बम् सम्पत्करीं च भवतोऽत्र कटाक्षलक्ष्मीं काञ्चीमटेश मम देहि करावलम्बम् काञ्चीमटेश मम देहि करावलम्बम् काञ्चीमटेश मम देहि करावलम्बम् काञ्चीमटेश मम देहि करावलम्बम् प्रातस्मरामि कलिदोषहराणि यानि हृद्यानि दिव्यमधुराणि मनोहराणि प्रातस्मरामि कलिदोषहराणि यानि हृद्यानि दिव्यमधुराणि मनोहराणि वाक्यानि तेऽध्यवदनाम्बुजनिर्गतानि काञ्चीमटेश मम देहि करावलम्बम् वाक्यानि तेऽध्यवदनाम्बुजनिर्गतानि काञ्चीमटेश मम देहि करावलम्बम् काञ्चीमटेश मम देहि करावलम्बम् काञ्चीमटेश मम देहि करावलम्बम् काञ्चीमटेश मम देहि करावलम्बम् वक्षस्थलं विमलहेम समानवर्णम् भस्माङ्कितं जनमनोहरकुङ्कुमाक्तम् वक्षस्थलं विमलहेम समानवर्णम् भस्माङ्कितं जनमनोहरकुङ्कुमाक्तम् प्रातस्मरामि भवतोऽत्र चिरं महात्मन् काञ्चीमटेश मम देहि करावलम्बम् प्रातस्मरामि भवतोऽत्र चिरं महात्मन् काञ्चीमटेश मम देहि
करावलंबम कांची मठेश मम देहि करावलंबम कांची मठेश मम देहि करावलंबम कांची मठेश मम देहि करावलंबम मत्ते भतुल्य गमनं च निरीक्ष्यतेद्य यात्वा वनांतरमनंत गजाश्चलीनाः मत्ते भतुल्य गमनं च निरीक्ष्यतेद्य यात्वा वनांतरमनंत गजाश्चलीनाः प्रातः स्मरामि गजराजगतिं तवेदम् कांची मठेश मम देहि करावलंबम् प्रातः स्मरामि गजराजगतिं तवेदम् कांची मठेश मम देहि करावलंबम् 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 दक्षेण दण्डमवलम्ब्य सदैतरेण हस्तेन चारुकलशं च विराजमानम् दक्षेण दण्डमवलम्ब्य सदैतरेण हस्तेन चारुकलशं च विराजमानम् रक्ताम्बरं च तव चारु कटिं स्मरामि कांची मठेश मम देहि करावलंबम् रक्ताम्बरं च तव चारु कटिं स्मरामि कांची मठेश मम देहि करावलंबम् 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 विस्मृत्य दोषमखिलं च ममापराधम् त्रातुं च याद्य भगवन् कृतबद्ध दीक्षा विस्मृत्य दोषमखिलं च ममापराधम् त्रातुं च याद्य भगवन् कृतबद्ध दीक्षा प्रातः स्मरामि यति पुंगवतेऽनुकम्पां कांची मठेश मम देहि करावलंबम् प्रातः स्मरामि यति पुंगवतेऽनुकम्पां कांची मठेश मम देहि करावलंबम् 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 प्रातः स्मरामि भवदीय पदारविन्दम्
यस्मात् प्रयान्ति दुरितानि महान्ति तानि प्रातस्मरामि भवदीय पदारविन्दम् यस्मात् प्रयान्ति दुरितानि महान्ति तानि आयान्ति तानि मुहुरुद्य सुमङ्गलानि काञ्चीमठेश मम देहि करावलम्बम् आयान्ति तानि मुहुरुद्य सुमङ्गलानि काञ्चीमठेश मम देहि करावलम्बम् काञ्चीमठेश मम देहि करावलम्बम् काञ्चीमठेश मम देहि करावलम्बम् काञ्चीमठेश मम देहि करावलम्बम् स्नानाश्च पानाश्च निषेवणाश्च ध्यानाश्च पापानिलयं प्रयान्ति स्नानाश्च पानाश्च निषेवणाश्च ध्यानाश्च पापानिलयं प्रयान्ति हे तीर्थपादानुसवं पदं ते तीर्थं च तीर्थीकरणं भजामि हे तीर्थपादानुसवं पदं ते तीर्थं च तीर्थीकरणं भजामि काञ्चीमठेश मम देहि करावलम्बम् काञ्चीमठेश मम देहि करावलम्बम् பெரிவா சரணம். பெரிவா வானொலி நேயர்களுக்கு ஒரு முக்கியமான அறிவிப்பு. இந்த கொரோனாங்கிற ஒரு பெரும் தொற்று உலகத்தில் பலவிதத்தில் தொந்தரவு பண்ணிட்டு
ஜனங்களுக்கு பலவிதத்தில் நஷ்டத்தையும் கஷ்டத்தையும் கொடுத்துருக்கு. இந்த கொரோனாவை வெற்றி கொண்டு இந்த கஷ்ட நஷ்டங்கள்லாம் போய் நாம் சகஜ நிலையில சௌக்கியமா இருக்கணும் அப்படின்னா அதுக்கு பகவான பிரார்த்தனை பண்ணி ஆண்டவனோட அருளால தான் இதை நாம சாதிக்க முடியும். அதுக்காக பல ஆச்சாரியெல்லாம் பல விதத்துல நமக்கு பாராயணத்துக்கு பல விஷயங்களை உபதேசம் பண்ணிட்டு இருக்கா. இந்த ஞாயிற்றுக்கிழமை நாம ஆதித்ய ஹிருதயம் அதை பாராயணம் பண்ண போறா. அதை நாம கேட்டு நாமளும் பாராயணம் பண்ணி சூரியனோட அருள்னால நாம ஆரோக்கியத்தை அடையலாம். காரணம் சாஸ்திரம் சொல்றது ஆரோக்கியம் வேணும்னா பாஸ்கரனான சூரியனால தான் அருளால தான் கிடைக்கும் அப்படின்னு சொல்லியிருக்கு. அதனால நமக்கு இந்த வியாதி எல்லாம் பெருந்தொற்றெல்லாம் போய் ஆரோக்கியம் ஏற்பட சூரிய நாராயணமூர்த்தியை இந்த ஆதித்ய ஹிருதயத்தினால வழிபடலாம். இந்த ஆதித்ய ஹிருதயம் ராமாயணத்தில் அகஸ்திய மகரிஷி ராமருக்கு உபதேசம் பண்ணது. அதாவது ராவணனை ஜெயிச்சு வீரராகவனா விஜயராகவனா வரணும் அப்படிங்கிறதுக்காக அகஸ்தியர் உபதேசம் பண்ணது. அப்படின்னா எவ்வளவு வெற்றிக்கு இது ரொம்ப முக்கியம் அப்படிங்கிறது நாம தெரிஞ்சுக்கலாம். அப்படி உயர்ந்ததான அந்த ஆதித்ய ஹிருதயத்தை பெங்களூர் பசவங்குடியில ஸ்ரீ சத்குரு வேத பாடசாலை அப்படின்னு வச்சுட்டு பல இளைஞர்களுக்கும் இன்னும் உத்தியோகத்துக்கு போறவா பல பேருக்கு வேதங்களை கற்றுக் கொடுத்துருக்கார் பிரம்மஸ்ரீ டாக்டர் ஸ்ரீனிவாசன் அவர்கள். டாக்டர் ஸ்ரீனிவாசன் அவர்கள் சொல்ல அவர்களோட மாணவர்கள்லாம் அந்த திருப்பி சொல்றாப்புல இந்த ஆதித்ய ஹிருதயத்தை நமக்கு அவா நமது பெரியவா வானொலிக்காக கொடுத்துருக்கா. அவளுக்கு நன்றியை தெரிவித்து இந்த ஞாயிற்றுக்கிழமை காலை இது ஒலிபரப்பப்படும். இந்த ஆதித்ய ஹிருதயத்தை நீங்க கேட்கறதையே நீங்களும் திருப்பி சொல்றாப்புல தான் அது இருக்கு. அதை சொன்னேன்னா சூரியனோட அருணால நாம இந்த கொரோனாங்கிற பெருந்தொற்றிலேருந்து மீண்டு நாம ஆரோக்கியத்தோட ஆயுசோட சௌக்கியமா இருக்கலாம்னு உங்க எல்லோரையும் கேட்டுக்கிறோம். எல்லோரும் அவசியம் கேட்டு பயனடையணும். மற்றவர்களையும் கேட்க முடியுமா நீங்க சொல்லணும். அதே போல இதை தொடர்ந்து வரும் வாரங்களில் ஒவ்வொரு வாரம் ஒவ்வொரு இது மாதிரி முக்கியமான ஸ்லோகங்கள் பல ஆச்சாரியர்களெல்லாம் சொன்னதை நமக்கு வழங்கறதுக்கு இருக்கா. அதனால ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு ஸ்லோகங்கள் வரும். அதை எல்லோரும் கேட்டு திருப்பி பாராயணம் பண்ணி பலனடைய முடியுமா வேண்டி விரும்பி கேட்டுக்கிறோம். பெரியவா சரணம். ஓம் ஸ்ரீ குருப்யோ நம. ஹரி ஓம். ஸ்ரீ சத்குரு பரபிரம்ம தேவதாப்யோ நம. அத ஸ்ரீ ஆதித்ய ஹ்ருதய ஸ்தோத்ரம். அஸ்ய ஸ்ரீ ஆதித்ய ஹ்ருதய ஸ்தோத்ர மஹாமந்த்ரஸ்ய. அஸ்ய ஸ்ரீ ஆதித்ய ஹ்ருதய ஸ்தோத்ர மஹாமந்த்ரஸ்ய. அஸ்ய ஸ்ரீ ஆதித்ய ஹ்ருதய ஸ்தோத்ர மஹாமந்த்ரஸ்ய. ஸ்ரீமத் அகஸ்த்யோ பகவான் ரிஷிஹ. ஸ்ரீமதகஸ்த்யோ பகவான் ரிஷிஹ. ஆதித்யமண்டலாந்தர்கத ஸ்ரீ பரப்ரம்மா தேவதா. ஆதித்யமண்டலாந்தர்கத ஸ்ரீ பரப்ரம்மா தேவதா. அனுஷ்டுப்சந்தஹ. நிரஸ்தாசேஷ விக்னதயா ப்ரஹ்ம வித்யா சித்தௌ ச சர்வத்ர ஜய சித்தௌ ச பாராயணே விநியோகஹ. நிரஸ்தாசேஷ விக்னதயா ப்ரஹ்ம வித்யா சித்தௌ ச சர்வத்ர ஜய சித்தௌ ச பாராயணே விநியோகஹ. நிரஸ்தாசேஷ விக்னதயா ப்ரஹ்ம வித்யா சித்தௌ ச
सर्वत्र जय सिद्धौ च पारायणे विनियोगः ध्यानम् ओम जपाकुसुम संकाशंकाश्यपेयम् महाद्युतिम् जपाकुसुम संकाश्यपेयम् महाद्युतिम् जपाकुसुम संकाश्यपेयम् महाद्युतिम् तबोरिम् सर्वपापघ्नम् प्रणतोऽस्मि दिवाकरम् तमोरिम् सर्वपापघ्नम् प्रणतोऽस्मि दिवाकरम् तमोरिम् सर्वपापघ्नम् प्रणतोऽस्मि दिवाकरम् ॐ ततो युद्धपरिश्रान्तम् समरे चिन्तया स्थितम् ॐ ततो युद्धपरिश्रान्तम् समरे चिन्तया स्थितम् ततो युद्धपरिश्रान्तम् समरे चिन्तया स्थितम् रावणं चाग्रतो दृष्ट्वा युद्धाय समुपस्थितम् रावणं चाग्रतो दृष्ट्वा युद्धाय समुपस्थितम् रावणं चाग्रतो दृष्ट्वा युद्धाय समुपस्थितम् दैवतैश्च समागम्य द्रष्टुमभ्यागतोरणम् दैवतैश्च समागम्य द्रष्टुमभ्यागतोरणम् दैवतैश्च समागम्य द्रष्टुमभ्यागतोरणम् उपागम्याब्रवीद्राममगस्त्यो भगवान् ऋषिः उपागम्याब्रवीद्राममगस्त्यो भगवान् ऋषिः उपागम्याब्रवीद्राममगस्त्यो भगवान् ऋषिः राम राम महाबाहो शृणु गुह्यम् सनातनम् राम राम महाबाहो शृणु गुह्यम् सनातनम् राम राम महाबाहो शृणु गुह्यम् सनातनम् येन सर्वानरीन् वत्स समरे विजयिष्यसि येन सर्वानरीन् वत्स समरे विजयिष्यसि येन सर्वानरीन् वत्स समरे विजयिष्यसि आदित्यहृदयम् पुण्यम् सर्वशत्रुविनाशनम् आदित्यहृदयम् पुण्यम् सर्वशत्रुविनाशनम् आदित्यहृदयम् पुण्यम् सर्वशत्रुविनाशनम् जयावहम् जपेन्नित्यमक्षय्यम् परमम् शिवम् जयावहम् जपेन्नित्यमक्षय्यम् परमम् शिवम् जयावहम् जपेन्नित्यमक्षय्यम् परमम् शिवम् सर्वमङ्गलमाङ्गल्यम् सर्वपापप्रणाशनम् सर्वमङ्गलमाङ्गल्यम् सर्वपापप्रणाशनम् सर्वमङ्गलमाङ्गल्यम् सर्वपापप्रणाशनम् चिन्ताशोकप्रशमनमायुर्वर्धनमुत्तमम् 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 रश्मिमन्तम् समुद्यन्तम् देवासुरनमस्कृतम् रश्मिमन्तम् समुद्यन्तम् देवासुरनमस्कृतम् रश्मिमन्तम् समुद्यन्तम् देवासुरनमस्कृतम् पूजयस्व विवस्वन्तम् भास्करम् भुवनेश्वरम् पूजयस्व विवस्वन्तम् भास्करम् भुवनेश्वरम्
पूजयस्व विवस्वन्तं भास्करं भुवनेश्वरम् ॐ सर्वदेवात्मको ह्येष तेजस्वी रश्मिभावनः ॐ सर्वदेवात्मको ह्येष तेजस्वी रश्मिभावनः सर्वदेवात्मको ह्येष तेजस्वी रश्मिभावनः येष देवासुरगणाल्लोकान् पातिगभस्तिभिः येष देवासुरगणाल्लोकान् पातिगभस्तिभिः येष देवासुरगणाल्लोकान् पातिगभस्तिभिः एष ब्रह्मा च विष्णुश्च शिवस्कन्दः प्रजापतिः एष ब्रह्मा च विष्णुश्च शिवस्कन्दः प्रजापतिः एष ब्रह्मा च विष्णुश्च शिवस्कन्दः प्रजापतिः महेन्द्रो धनदः कालो यमः सोमो ह्यपाम्पतिः महेन्द्रो धनदः कालो यमः सोमो ह्यपाम्पतिः महेन्द्रो धनदः कालो यमः सोमो ह्यपाम्पतिः पितरो वसवः साध्या ह्यश्विनौ मरुतो मनुः पितरो वसवः साध्या ह्यश्विनौ मरुतो मनुः पितरो वसवः साध्या ह्यश्विनौ मरुतो मनुः वायुर्वह्निः प्रजा प्राणऋतुकर्ता प्रभाकरः वायुर्वह्निः प्रजा प्राणऋतुकर्ता प्रभाकरः वायुर्वह्निः प्रजा प्राणऋतुकर्ता प्रभाकरः आदित्यः सविता सूर्यः खगः पूषा गभस्तिमान् आदित्यः सविता सूर्यः खगः पूषा गभस्तिमान् आदित्यः सविता सूर्यः खगः पूषा गभस्तिमान् सुवर्णसदृशो भानुः स्वर्णरेता दिवाकरः सुवर्णसदृशो भानुः स्वर्णरेता दिवाकरः सुवर्णसदृशो भानुः स्वर्णरेता दिवाकरः हरिदश्वः सहस्रार्चिः सप्त सप्तिर्मरीचिमान् हरिदश्वः सहस्रार्चिः सप्त सप्तिर्मरीचिमान् हरिदश्वः सहस्रार्चिः सप्त सप्तिर्मरीचिमान् तिमिरोन्मथनः शम्भुस्त्वष्टा मार्ताण्ड अंशुमान् तिमिरोन्मथनः शम्भुस्त्वष्टा मार्ताण्ड अंशुमान् तिमिरोन्मथनः शम्भुस्त्वष्टा मार्ताण्ड अंशुमान् हिरण्यगर्भः शिशिरस्तपनो भास्करो रविः हिरण्यगर्भः शिशिरस्तपनो भास्करो रविः हिरण्यगर्भः शिशिरस्तपनो भास्करो रविः अग्निगर्भोदितेः पुत्रः शङ्खः शिशिरनाशनः अग्निगर्भोदितेः पुत्रः शङ्खः शिशिरनाशनः अग्निगर्भोदितेः पुत्रः शङ्खः शिशिरनाशनः व्योमनाथस्तमो भेदि ऋग्यजुः सामपारगः व्योमनाथस्तमो भेदि ऋग्यजुः सामपारगः व्योमनाथस्तमो भेदि ऋग्यजुः सामपारगः
घनवृष्टिरपां मित्रो विन्ध्यवीथि प्लवङ्गमः घनवृष्टिरपां मित्रो विन्ध्यवीथि प्लवङ्गमः घनवृष्टिरपां मित्रो विन्ध्यवीथि प्लवङ्गमः आतपी मण्डले मृत्युः पिङ्गलः सर्वतापनः आतपी मण्डले मृत्युः पिङ्गलः सर्वतापनः आतपी मण्डले मृत्युः पिङ्गलः सर्वतापनः कविर्विश्वो महातेजा रक्तः सर्वभवोद्भवः कविर्विश्वो महातेजा रक्तः सर्वभवोद्भवः कविर्विश्वो महातेजा रक्तः सर्वभवोद्भवः नक्षत्रग्रहताराणावधिपो विश्वभावनः नक्षत्रग्रहताराणामधिपो विश्वभावनः नक्षत्रग्रहताराणामधिपो विश्वभावनः तेजसामपि तेजस्वी द्वादशात्मन्नमोऽस्तु ते तेजसामपि तेजस्वी द्वादशात्मन्नमोऽस्तु ते तेजसामपि तेजस्वी द्वादशात्मन्नमोऽस्तु ते नमः पूर्वाय गिरये पश्चिमायाद्रये नमः नमः पूर्वाय गिरये पश्चिमायाद्रये नमः नमः पूर्वाय गिरये पश्चिमायाद्रये नमः ज्योतिर्गणानां पतये दिनाधिपतये नमः ज्योतिर्गणानां पतये दिनाधिपतये नमः ज्योतिर्गणानां पतये दिनाधिपतये नमः जयाय जय भद्राय हर्यश्वाय नमो नमः जयाय जय भद्राय हर्यश्वाय नमो नमः जयाय जय भद्राय हर्यश्वाय नमो नमः नमो नमः सहस्रांशो आदित्याय नमो नमः नमो नमः सहस्रांशो आदित्याय नमो नमः नमो नमः सहस्रांशो आदित्याय नमो नमः नम उग्राय वीराय सारंगाय नमो नमः नम उग्राय वीराय सारंगाय नमो नमः नम उग्राय वीराय सारंगाय नमो नमः नमः पद्मप्रबोधाय मार्ताण्डाय नमो नमः नमः पद्मप्रबोधाय मार्ताण्डाय नमो नमः नमः पद्मप्रबोधाय मार्ताण्डाय नमो नमः ब्रह्मेशानाच्युतेशाय सूर्यायादित्यवर्चसे ब्रह्मेशानाच्युतेशाय सूर्यायादित्यवर्चसे ब्रह्मेशानाच्युतेशाय सूर्यायादित्यवर्चसे भास्वते सर्वभक्षाय रौद्राय वपुषे नमः भास्वते सर्वभक्षाय रौद्राय वपुषे नमः भास्वते सर्वभक्षाय रौद्राय वपुषे नमः तमोघ्नाय हि मघ्नाय शत्रुघ्न यामितात्मने तमोघ्नाय हि मघ्नाय शत्रुघ्नायामितात्मने
तमाघ्नाय हिमघ्नाय शत्रुघ्नायामितात्मने कृतघ्नघ्नाय देवाय ज्योतिषां पतये नमः कृतघ्नघ्नाय देवाय ज्योतिषां पतये नमः कृतघ्नघ्नाय देवाय ज्योतिषां पतये नमः तप्तचामीकराभाय वह्नये विश्वकर्मणे तप्तचामीकराभाय वह्नये विश्वकर्मणे तप्तचामीकराभाय वह्नये विश्वकर्मणे नमस्तमोभिनिघ्नाय रुचये लोकसाक्षिणे नमस्तमोभिनिघ्नाय रुचये लोकसाक्षिणे नमस्तमोभिनिघ्नाय रुचये लोकसाक्षिणे तप्तचामीकराभाय वह्नये विश्वकर्मणे तप्तचामीकराभाय वह्नये विश्वकर्मणे तप्तचामीकराभाय वह्नये विश्वकर्मणे नमस्तमोभिनिघ्नाय रुचये लोकसाक्षिणे नमस्तमोभिनिघ्नाय रुचये लोकसाक्षिणे नमस्तमोभिनिघ्नाय रुचये लोकसाक्षिणे नाशयत्येष वैभूतं तदेव सृजति प्रभुः नाशयत्येष वैभूतं तदेव सृजति प्रभुः नाशयत्येष वैभूतं तदेव सृजति प्रभुः पायत्येष तपत्येष वर्षत्येष गभस्तिभिः पायत्येष तपत्येष वर्षत्येष गभस्तिभिः पायत्येष तपत्येष वर्षत्येष गभस्तिभिः एष सुप्तेषु जागर्ति भूतेषु परिनिष्ठितः एष सुप्तेषु जागर्ति भूतेषु परिनिष्ठितः एष सुप्तेषु जागर्ति भूतेषु परिनिष्ठितः एष चैवाग्निहोत्रं च फलं चैवाग्निहोत्रिणाम् एष चैवाग्निहोत्रं च फलं चैवाग्निहोत्रिणाम् एष चैवाग्निहोत्रं च फलं चैवाग्निहोत्रिणाम् वेदाश्चक्रतपश्चैव क्रतूनां फलमेव च वेदाश्चक्रतपश्चैव क्रतूनां फलमेव च वेदाश्चक्रतपश्चैव क्रतूनां फलमेव च यानि कृत्यानि लोकेषु सर्व एष रविः प्रभुः यानि कृत्यानि लोकेषु सर्व एष रविः प्रभुः यानि कृत्यानि लोकेषु सर्व एष रविः प्रभुः एन पापत्सु कृच्छ्रेषु कान्तारेषु भयेषु च एन मापत्सु कृच्छ्रेषु कान्तारेषु भयेषु च येन मापत्सु कृच्छ्रेषु कान्तारेषु भयेषु च कीर्तयन् पुरुषः कश्चिन्नावसीदति राघव कीर्तयन् पुरुषः कश्चिन्नावसीदति राघव कीर्तयन् पुरुषः कश्चिन्नावसीदति राघव पूजयस्वै नमेकाग्रो देवदेवं जगत्पतिम्
पूजयस्वैनमेकाग्रो देवदेवं जगत्पतिम् पूजयस्वैनमेकाग्रो देवदेवं जगत्पतिम् एतत् त्रिगुणितं जप्त्वा युद्धेषु विजयिष्यसि एतत् त्रिगुणितं जप्त्वा युद्धेषु विजयिष्यसि एतत् त्रिगुणितं जप्त्वा युद्धेषु विजयिष्यसि अस्मिन् क्षणे महाबाहो रावणं त्वं वधिष्यसि अस्मिन् क्षणे महाबाहो रावणं त्वं वधिष्यसि अस्मिन् क्षणे महाबाहो रावणं त्वं वधिष्यसि एव मुक्त्वा तदागस्त्यो जगाम च यथा गतम् एव मुक्त्वा तदागस्त्यो जगाम च यथा गतम् एव मुक्त्वा तदागस्त्यो जगाम च यथा गतम् एतच्छ्रुत्वा महातेज नष्टशोको भवत्तदा एतच्छ्रुत्वा महातेज नष्टशोको भवत्तदा एतच्छ्रुत्वा महातेज नष्टशोको भवत्तदा धारयामास सुप्रीतो राघवः प्रयतात्मवान् धारयामास सुप्रीतो राघवः प्रयतात्मवान् धारयामास सुप्रीतो राघवः प्रयतात्मवान् आदित्यं प्रेक्ष्य जप्त्वा तु परं हर्षमवाप्तवान् आदित्यं प्रेक्ष्य जप्त्वा तु परं हर्षमवाप्तवान् आदित्यं प्रेक्ष्य जप्त्वा तु परं हर्षमवाप्तवान् त्रिराचम्य शुचिर्भूत्वा धनुरादाय वीर्यवान् त्रिराचम्य शुचिर्भूत्वा धनुरादाय वीर्यवान् त्रिराचम्य शुचिर्भूत्वा धनुरादाय वीर्यवान् रावणं प्रेक्ष्य हृष्टात्मा युद्धाय समुपागमत् रावणं प्रेक्ष्य हृष्टात्मा युद्धाय समुपागमत् रावणं प्रेक्ष्य हृष्टात्मा युद्धाय समुपागमत् सर्वयत्नेन महता वधे तस्य धृतो भवत् सर्वयत्नेन महता वधे तस्य धृतो भवत् सर्वयत्नेन महता वधे तस्य धृतो भवत् अथ रविरवदन् निरीक्ष्य रामं मुदितमनाः परमं प्रघृष्यमाणः अथ रविरवदन् निरीक्ष्य रामं मुदितमनाः परमं प्रहृष्यमाणः अथ रविरवदन् निरीक्ष्य रामं मुदितमनाः परमं प्रहृष्यमाणः निशिचरपति संक्षयं विदित्वा सुरगणबध्यगतो वचस्त्वरेति निशिचरपति संक्षयं विदित्वा सुरगणमध्यगतो वचस्त्वरेति निशिचरपति संक्षयं विदित्वा सुरगणमध्यगतो वचस्त्वरेति ब्रह्मस्वरूपबुदये मध्याह्ने तु महेश्वरः ब्रह्मस्वरूपमुदये मध्याह्नेतुमहेश्वरः ब्रह्मस्वरूपमुदये मध्याह्नेतुमहेश्वरः अस्तमाने स्वयं विष्णुस्त्रयीमूर्तिर्दिवाकरः अस्तमाने स्वयं विष्णुस्त्रयीमूर्तिर्दिवाकरः
अस्तमाने स्वयं विष्णुस्त्रयी मूर्तिर्दिवाकरः अण्डयो निर्महासाक्षिरादित्याय नमो नमः अण्डयो निर्महासाक्षिरादित्याय नमो नमः अण्डयो निर्महासाक्षिरादित्याय नमो नमः कालात्मा सर्वभूतात्मा वेदात्मा विश्वतो मुखः कालात्मा सर्वभूतात्मा वेदात्मा विश्वतो मुखः कालात्मा सर्वभूतात्मा वेदात्मा विश्वतो मुखः जन्म मृत्यु जरा व्याधि संसार भयनाशनः जन्म मृत्यु जरा व्याधि संसार भयनाशनः जन्म मृत्यु जरा व्याधि संसार भयनाशनः ॐ भास्कराय विद्महे महद्युतिकराय धीमहि ॐ भास्कराय विद्महे महद्युतिकराय धीमहि भास्कराय विद्महे महद्युतिकराय धीमहि तन्नो आदित्यः प्रचोदयात् तन्नो आदित्यः प्रचोदयात् तन्नो आदित्यः प्रचोदयात् आदित्याय विद्महे सहस्रकिरणाय धीमहि आदित्याय विद्महे सहस्रकिरणाय धीमहि आदित्याय विद्महे सहस्रकिरणाय धीमहि तन्नः सूर्यः प्रचोदयात् तन्नः सूर्यः प्रचोदयात् तन्नः सूर्यः प्रचोदयात् ॐ इत्यार्षे श्रीमद् रामायणे वाल्मीकीये आदिकाव्ये चतुर्विंशति सहस्रिकायां संहितायां युद्धकाण्डे आदित्यहृदयं नाम सप्तोत्तरशततमः सर्गः ॐ शान्ति शान्ति शान्तिः श्रीगुरुभ्यो नमः हरिः ॐ பெரியவாச்சரணம். நீங்கள் கேட்க இருப்பது பெரியவா குரல். மகாபெரியவா உபன்யாசங்களில் இருந்து சில பகுதிகள். நம பார்வதி பதயே கோவிந்தநாம சங்கீர்த்தனம். அவரோட ஜாகோபின்னு சொன்னிருந்தான் அந்த வெள்ளக்காரன். அவர் ரெண்டு பேரும் சேர்ந்து குறைஞ்சது 6000 வருஷத்துக்கு உள்ள வேதம் ஏற்பட்டிருக்க முடியாதுன்னு அவ சொன்னான். ஆனா இப்ப பாக்கி வெள்ளக்கார எல்லாரும் சேர்ந்து வெள்ளக்கார மாத்தம் இல்ல வெள்ளக்காரா சொன்னா அதை காட்டில் நம்மடவா இன்னும் சீக்கிரத்துல அதை காட்டில் இன்னும் குறைக்கிறதுக்கு நம்ம தேசத்துல இருக்கிறவா ஆசைப்படுறா நாமும் அகம்பாவப்பட வேண்டாம்னுட்டோம். ஆனால் இவெல்லாம் சொல்றது இப்ப தீர்மானமா ரொம்ப பழைய இருக்கிறதுக்குள்ள பழைய வேதமா இருக்கிறது 1500 BC அதான் இருக்கிறதுக்குள்ள வேதத்துக்குள்ள பழைய புஸ்தகம் 1500 BC இவன் சொல்றா. அவ திலக்கும் ஒரு ஜாகோபிங்கிறவரும் 6000 வருஷம் சொல்றதுக்கு என்ன காரணம்னா இப்ப என்னவோ சில நட்சத்திரங்கள் இருக்கு ஆகாசத்தில் 27 நட்சத்திரம் இருக்கு இல்லையா அந்த நட்சத்திரங்கள்ல இந்த இப்போ உத்தராயணம் தட்சிணாயணம் இதெல்லாம் இப்போ வந்துட்டு இருக்கு. அந்த உத்தராயணம் தட்சிணாயணங்கள்லாம் இந்த சூரியன் சின்ன நட்சத்திரத்தில் இருக்கிற காலத்துல உத்தராயணம் வந்தது அப்படின்னுட்டு இப்போ இப்போ ஒரு நட்சத்திரம் இருக்குது சூரியன் இருக்கிற காலத்துல உத்தராயணம் வருது. இப்போ அப்போ வேதத்தில் என்ன சொல்லிருக்கு ஏதோ ஒரு நட்சத்திரத்தில் உத்தராயணம் ஆரம்பிச்சதுன்னு வேதத்தில் சொல்லியிருக்கு. இதுக்கே ஒரு 1000 வருஷத்துக்கு முந்தைய வேற ஒரு நட்சத்திரம் இருக்கணும் அதுக்கு ஒரு 1000 வருஷத்துக்கு முந்தைய வேற ஒரு நட்சத்திரம் இருக்கணும் அந்த மாதிரி கணக்கு பண்ணி பார்த்துவானா
வேதத்துல இந்த நட்சத்திர காலத்துல உத்தராயணம் ஆரம்பிச்சது அப்படின்னு, உத்தராயணமோ விஷு புண்ணிய காலம், ஒண்ணு கொண்டு சோமா ராத்திரியும் பகலும் சோமா இருக்கிறதுக்கு விஷு புண்ணிய காலம்னு பேரு. ராத்திரி ரொம்ப ஜாஸ்தியாயும் பகல் ரொம்ப குறைச்சலா இருக்கிற நாளைக்கு உத்தராயணம்னு பேரு. இந்த நாளெல்லாம் அப்ப சூரியன் எந்த நட்சத்திரத்துக்கு நேரம் இருந்தான் அப்படின்னு, இப்போ ஒரு நட்சத்திரம் இருக்கு, 1000 வருஷத்துல இருந்து வேற ஒரு நட்சத்திரமா இருந்திருக்கணும், அதுக்கு வந்து வேற நட்சத்திரமா இருக்கணும், இதெல்லாம் பார்த்து வேதத்துல ஒரு நட்சத்திரம் சொல்லியிருக்கு. அந்த நட்சத்திரத்தை பார்த்தோம்னா நட்சத்திரத்துல இந்த உத்தராயணம் வந்தது, இந்த நட்சத்திரத்துல விஷு வந்தது அப்படின்னு சொல்லிருக்கிறத பார்த்தா 6000 வருஷத்துக்குள்ள அந்த மாதிரி சந்தர்ப்பம் ஏற்படவே இல்லை அந்த நட்சத்திரத்துல அப்படின்னு திலக்கில் குறைஞ்சது 1000 வருஷத்துக்கு இருக்கணும்னு. இன்னொத்தும் போயிட்டு பார்க்குறப்போ 24000 வருஷத்துக்கு இந்தி இருந்த ஒரு குறிப்புன்னு ஆப்படுறது வேதத்தில் அப்படின்னு இன்னொத்தம் எழுதியிருக்கான் சேர்ந்தாப்புல. ஆனால் நான் சொல்றது என்ன கேட்டால் 24000 இல்லை 6000 இல்லை வேதத்துக்கு. நம்ம பெரியவாள் என்ன சொல்றாருன்னா, சிருஷ்டி காலத்திலேயே வேதம் ஒரு சப்த ரூபமாக ஆரம்பிச்சுடுறது, அது லோகம் பிரளயம் வர காலத்தில் வரைக்கும் இருக்கு, அதுக்கப்புறம் பிரளயத்தோட பிரளயமாக அடைஞ்சு போறது, உலகம்லாம் புரிய ஏற்படுற காலத்தில் வேத சப்தம் சேர்ந்து உண்டாருது, அந்த வேத சப்தத்தில் இருந்தா அந்த நாதத்தில் இருந்தால் பிரபஞ்சங்கள்லாம் பிரிஞ்சும் பிரம்மா சிருஷ்டிக்கிறார் அப்படின்னு தான் நம்ம புஸ்தகத்தில் இருக்கு. எல்லாரும் எந்த கவியோ எந்த சாஸ்திரம் எழுதுறவனோ பாக்கி வேதம் எழுதுறவனோ வேதத்துக்கு பாஷம் எழுதுறவனோ யாராக இருந்தாலும் இப்போ 50-60 வருஷத்துக்கு முந்திருந்தோம் எம் புஸ்தகம் எழுதினாலும், உலகம் ஏற்படுற காலத்தில் வேதம் சேர்ந்தாவில் ஏற்பட்டது, பழைய காலத்தில் திரும்பியும் மறைஞ்சு போகிறது, உடனே திரும்பியும் உலகத்தில் சிருஷ்டி ஆரம்பிக்கிற காலத்தில் வேதம் தான் முதல்ல உண்டாச்சு, அதுக்கப்புறம் தான் லோகம் உண்டாருது அப்படின்ட்டு இப்படி தான் நம்ம புஸ்தகத்தில் எழுதியிருக்கு. அது தமிழ் புஸ்தகத்தில் எழுதினாலும் சரி, அது மகாராஷ்டிர புஸ்தகம் எழுதினாலும் சரி, தெலுங்கு புஸ்தகம் எழுதினாலும் சரி, இதைத்தான் வேதம்ங்கிறது சிருஷ்டி ஒரு சிருஷ்டியில் ஆரம்பித்து பிரளயத்தோட முடியறதுன்ட்டு நமக்கு எழுதியிருக்கு. அது எப்போன்னு கேட்டால் அதுக்கு வருஷ கணக்கு சொல்லியிருக்கு, அந்த வருஷ கணக்கும் ஜியாலஜி வருஷ கணக்கும் ஒன்றா இருக்குது. வேதத்தினுடைய கணக்கு பார்த்தாலும் இவா 1500 BCங்கிறாள், அந்த BCங்கிறதுக்காலும் கொஞ்சம் அதிகமாக தான் போகணும்னுட்டு, ஒருத்தர் 6000 வருஷங்கிறா, ஒருத்தர் 24000 வருஷங்கிறா. 6000 வருஷம் 24000 வருஷம்னு அவாளும் தீர்மானம் பண்ணுறதுனால என்னட்டா, இந்த விஷு புண்ணிய காலமும் உத்தராயண புண்ணிய காலமும் ஏதோ ஒரு நட்சத்திரத்தில் சூரியன் இருக்கிற காலத்தில் அது 24000 வருஷத்துக்கு முந்தி தான் இருந்திருக்கணும்னுட்டு தீர்மானம் பண்ணுறான். அது ஒரு தரம் தான் வந்திருக்கும் அப்படி, அதுக்கு முந்தி 24000 வருஷத்துக்கு முந்தி அந்த நட்சத்திரம் வந்து தான் இருக்கணும். அதனால அதை கொண்டு ஒன்றும் தீர்மானம் பண்ண முடியாது நமக்கு. அதனால அப்படி ஒரு நட்சத்திரத்தில் இருந்துங்கிறதுனால மாத்திரம் இன்னும் வருஷம், ஆனால் இவ 1100 சொல்றாலே அதையானு கொஞ்சம் தள்ளி போடலாமேங்கிற ஒன்றுதான் சந்தோஷம் இதுங்கிறதுல. அதனால அதுதான் தீர்மானம்னு சொல்ல முடியாது வேதத்தில் இருக்கு. பாக்கியில் எல்லாம் குழந்தை பிள்ளையா இப்போதான் ஏற்பட்டது லோகம்னு நினைச்சிட்டு இருக்கா. ஆனால் இப்போ வர வர சயின்ஸ் சயின்ஸ் பார்க்குற காலத்தில் ஏதோ மண்ணை பார்த்தாலும் ஒரு மரத்தை பார்த்தாலும் கூட, ஓஹோ இது என்ன ஒரு பானையை பார்த்தாலும் கூட 10000 வருஷம் இருக்கும் போது இருக்கு, 20000 வருஷம் இருக்கும் போது இருக்கேன்னு போய் சொல்றதுக்கு ஆரம்பிக்கிறா. ஒரு எலும்பு பார்த்தா ஒரு சமுத்திரத்தில் இருக்க முடியாத ஒரு திவிங்கலத்தினுடைய எலும்பு பார்த்தா இன்னும் இது 10 வருஷம் ஆயிருக்கும், 10000 வருஷம் ஆயிருக்கு, 30000 வருஷம் ஆச்சு, 40000 வருஷம் ஆச்சு, இப்போ தான் கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் அதிக கணக்கு சைஃபர் கொஞ்சம் கூட சேர்க்கறதுக்கு ஆரம்பிக்கிறா. இப்போ பாக்கியெல்லாம் 1000-2000 கிறிஸ்துவ மதம் ஏற்பட்டனால உலகம் ஏற்பட்டனாலே 5000 வருஷம்னு கணக்கு பண்ணிவிட்டாதான். அதுலேருந்து அதுலேருந்து நமக்கு எத்தனையோ கோடி கோடி வருஷங்கள் ஆச்சு ஒரு மன்வந்தரம், அப்புறம் கல்பம், அதுக்கப்புறம் எத்தனையோ யுகம் சேர்ந்து 4 மகாயுகம், 24 மகாயுகம்ட்டு கல்பம், அதுக்கப்புறம் மன்வந்தரம், கணக்கு வழக்கெல்லாம் இருக்குது. அந்த மாதிரி இப்போ நம்ம கணக்குக்கும் அந்த கணக்குக்கும் ஒன்றா வருதுன்னுட்டு என்ன நிறைய நிரூபணம் பண்ணியிருக்கா. இப்போ ஜியாலஜியினுடைய கணக்கும் உலகத்தில் நம்ம புராணத்தில் இருக்கிற உலக சிருஷ்டி கணக்கும் பிரம்மாவனுடைய ஆயுசு கணக்கும் இது சமமானமாக இருக்குதுன்னு இப்போ தீர்மானம் பண்ணியிருக்கா. அதனால் இந்த வேதத்தை பற்றி கடைசியில் எவ்வளவு திலக்கு சொன்னாலும், அவன் வெள்ளக்காரன் கூட ஒருத்தன் வெள்ள சேர்ந்து ஜாகோபின்னு ஆரம்பிச்சோம் அவனு சொன்னாலும், பாக்கி இருக்கிற வெள்ளக்காரளோ நம்மளவாளோ நம்ம குழந்தைகளுக்கு இப்போ டெக்ஸ்ட் புக் எழுதிக்கிறாள் அவளோ அவள் எல்லாரும் இதை ஒத்துக்கிறதே இல்லை. கடைசியில் எவ்வளவு குறைச்சி சொல்கிறானோ, கிறிஸ்து பிறக்கிறதுக்கு 1500 வருஷத்துக்கு முந்தி தான் வேதம் பண்ணுறதுக்கு ஆரம்பித்தா அப்படின்னுட்டு எழுதியிருக்கேன். அதை தான் நம்ம குழந்தைகளுக்கு எல்லாம் சொல்லி வச்சுருக்கோம். அதனால பாடபுஸ்தகம் இவன் என்ன பார்த்தாலாத, இவன் எங்கேருந்து கணிச்சாத அப்படின்னு நமக்கு ஒன்று தெரியணும் இல்லையா. அது தெரியறதுக்கு ஒரு காரணம் சொல்லியிருக்காவ. அதாவது இப்போ உபநிஷத்துன்னு சில பாகங்கள் இருக்கு வேதத்தில், அப்புறம் சூத்திரங்கள்னு, அதுக்கப்புறம் அநேக ஆபசந்த சூத்திரம், ஆசிராயண சூத்திரம், வியாசருடைய பிரம்மசூத்திரம், இப்படி பாணினியுடைய வியாக்கரண சூத்திரம், அப்படி சூத்திரம் சூத்திரங்களாக சிலது இருக்கு நம்ம சம்ஸ்கிருதத்தில். அந்த சூத்திரத்தை தவிர அப்புறம் ராமாயணம் மகாபாரதம் இப்படி ஸ்லோகங்களா சில புஸ்தகங்கள் இருக்கு. இந்த ஸ்லோகங்களா வந்த புஸ்தகங்களுக்கும் சூத்திரமா இருக்கிற புஸ்தகத்துக்கும் அதுக்கப்புறம் உபனிஷத்துக்கு இருக்கக்கூடிய ஒரு பாஷைக்கும் அதை காட்டிலும் மூலத்தில் இருக்கும்படியான ருக்வேதத்தில் இருக்கக்கூடியான சமயத்தினுடைய பாஷைக்கும் ஒரு பாஷைக்கு பாஷை கொஞ்சம் வித்தியாசம் வந்துருக்கு. அதனால அந்த ஸ்டைல், அதுக்கு ஷைலின்னு வேறு சம்ஸ்கிருதத்தில், நடைன்னு வேறு தமிழ்ல, இந்த நடைக்கு இப்ப இருக்கிற நடை ஒரு அதுக்கு வந்து இருக்கிற நடை இருந்துச்சு. இந்த நடைகளை பார்த்துவானா
இப்ப இந்த ராமாயண பாரத புராணங்கள் இருக்கும்போது புராணத்தினுடைய ஒரு நடைக்கு ராமாயணத்தினுடைய, ராமாயணத்தினுடைய பாரதத்தினுடைய நடை, நான் பாரதத்தினுடைய சூத்திரக்கார சூத்திரத்தினுடைய நடைகள், சூத்திரத்தினுடைய காட்டிலும் பிராமணத்தினுடைய நடைகள், பிராமணத்தினுடைய காட்டிலும் சமீதியினுடைய நடைகள், இதெல்லாம் கொஞ்சம் வேறுபட்டிருக்கு. அதாவது இப்ப நமக்கு செய்யுள்ள சங்கநூல் இருந்த நடை வேற, அதுக்கப்புறம் பின்னால் இருக்க முடியாத கம்பராமாயணத்தினுடைய நடை வேற, கம்பராமாயணத்துக்கப்புறம் இப்போ சமீப காலத்தில் பாரதம் வரதம் வெள்ளிவித்தூரார் பாரதம் இப்படி அந்த மாதிரி அந்த நடை வேற. இப்போ அதை காட்டிலும் சமீபத்தில் தாய் மாணவரி மாணவர் இவாளுடைய நடை வேற, இப்போ நாம் எழுதுகிற நடை வேற, இப்போ நாம் குழந்தைகளுக்கு கொடுக்குற நடை வேற, இப்படி நடை இப்படி தமிழில் மாறிட்டு இருக்கோம். இங்கிலீஷ்லையும் ஓல்டு இங்கிலீஷ் வேற, அதை காட்டிலும் சாக்சன் இங்கிலீஷ் வேற, இப்போ இருக்கிற இங்கிலீஷ் வேற, இப்போ நாம் 60 வருஷத்துக்கு முந்தைய இங்கிலீஷ் வேற, இப்போ இருக்கிற அமெரிக்க இங்கிலீஷ் வேற, இதுகள்லாம் வந்து வெவ்வேறு தினசா மாறின்று வர மாதிரி இவ ஒவ்வொன்றும் ஒரு மாறலுக்கு ஒரு மாற்றுக்கு ஒரு 200 வருஷமாவது இருக்கணும், இப்போ இருக்கிற மாற்றுக்கு ஒரு 200 வருஷம் இருக்கணும், அந்த மாதிரி தேஞ்சு தேஞ்சு போறது பாஷை. அதனால ஒரு 500 வருஷத்துக்கு வந்து எப்படி பேசிட்டு இருந்திருக்கு, எப்போ நூல்கள் எந்த மாதிரி நடை இருக்கோ அந்த மாதிரி நடை இப்போ இல்லை, இப்போ இருக்கிற நூல்களுடைய நடை வேறையா இருக்கு. அதனால தேஞ்சு தேஞ்சு வந்திருக்கு ஒரு பாஷை. அதனால இந்த சம்ஹித பிராமணம் சூத்திரம் ராமாயணம் இந்த 4 முக்கியமாக வச்சுருந்தோம்னா பாரதம் இதை வச்சுருந்தோம்னா இது ஒன்றுக்குன்னு செய்யறதுக்கு இப்போ இதே மாதிரி இப்போ நம்முடைய பாஷைகளில் செய்யறதுக்கு எத்தனை வருஷம் கொடுக்குறோமோ, நம்முடைய பாஷை செய்யறதுக்கு ஒரு நடையிலேருந்து இன்னொரு நடை செய்யறதுக்கு எத்தனை வருஷம்னா சுமார் 200 வருஷம், 150 வருஷத்தில் மாறுறது ஒரு நடைமுறை. அதனால இந்த வேதங்கள்லையும் வேதம் முதற்கொண்டு ராமாயணம் வரைக்கும் இருக்கிற சமஸ்கிருதத்தில் கூடியான நடை இருக்க அந்த நடை மாறுறதுக்கு ஒவ்வொன்றுக்கும் ஒரு 200 வருஷம் கொடுப்போம். அதனால கிறிஸ்து பிறக்கிற சமயத்தில் தான் ராமாயணம் பாரதம் இதெல்லாம் உண்டாயிருக்கணும், அது ஒரு தீர்மானம். அவளுக்கு தீர்மானம் நம்ம புத்தகத்தில் அப்படி இல்லை, அதுலேருந்து நம்ம புத்தகத்தில் பாரதம் வந்து துவாபரத்தினுடைய முடிவில் கலியுகனுடைய ஆரம்பத்தில் அது 5000 உலகம் சிருஷ்டியாச்சுன்னு கிறிஸ்துவம் எந்த டைம் சொல்கிறானோ அந்த டைம் தான் நமக்கு பாரதம் உண்டாச்சுன்னு நாம் சொல்லிட்டு இருக்கோம். ராமாயணங்கள்லாம் திரேதாயுகத்திலேயே ராமனுடைய சமான காலத்திலேயே சொல்கிறான்னு அதுக்கு எத்தனையோ 15000 வருஷம் இருக்கும். இவ்வளோ கணக்கு பண்ணுறது ராமாயண பாரதங்கள்லாம் கிறிஸ்து பிறந்து பிறந்ததுக்கு அப்புறம் 100 வருஷத்துக்குள்ளேயோ இல்லை அதுக்கு 100 வருஷத்துக்கு முந்தியோ அப்படி இப்படியே பின்னா இருக்கிறதுனால ராமாயண பாரதங்கள்லாம் இருக்கட்டும்னு அதை தீர்மானமாக வச்சுட்டு அதுக்கு முந்தி 4 நடை இருக்கு, ஒவ்வொரு நடைக்கு ஒரு திட்டமாக ஜாஸ்தி கொடுத்தாலும் 200 வருஷம் கொடுப்போம். அதனால ஒரு 200 வருஷம் இன்னும் கொஞ்சம் கூட வேணாலும் சாவகாசம் கொடுப்போம்னு கை திட்டமாக கொடுத்து 1500 BC தான்னு கை திட்டத்தை தீர்மானம் பண்ணிவிட்டாவா. அதனால பாக்கி நீங்கள் என்ன நட்சத்திரம் இருக்குது, என்ன வான சாட்சி இருக்குது, அப்படி என்ன விஷு இருக்குது, உத்தராயணம் இருக்குது, புண்ணியகாலம் இருக்குதுன்னு சொன்னாலும் இது நல்ல பிரபலமான பிரமாணம், பாக்கியெல்லாம் ஊகிச்சு இப்படி எழுதியிருக்காக பாட்டுக்கும். அதுக்கென்ன இந்த மாதிரி நட்சத்திரம் ஒரு 1000 வருஷத்துக்கு இவ்வளோ தூரம் மாறுறது நட்சத்திரம்னு சொன்னால் இத்தனை வருஷத்துக்கு முந்தைய நட்சத்திரம் இருந்திருக்கலாம்னு ஊகமாக இன்னைக்கு எழுதப்படாதா? அதனால் இன்னைக்கு இது முக்கியமான பிரமாணம், இது நடைமுற பாஷையினுடைய நடைமாறுறது முக்கியமான பிரமாணம். அதை விட்டுட்டு எங்கேயோ ஒரு குறிப்பு இருக்குதுன்னா அந்த குறிப்பை கொண்டு வேதத்தினுடைய காலத்தை நிர்ணயம் பண்ண முடியாது அப்படின்ட்டு அவள் என்ன கரடியாக கத்தினா கூட அதெல்லாம் ஒத்துக்க முடியாதுன்னுட்டு வெள்ளக்காரில் ஒரு 5-6 பேர் சொல்லிவிட்டாருன்னுட்டு இப்போ அவள் சொன்னாலோ சொல்லலையோ நாம் இன்னும் தீர்மானம் பண்ணியிருக்கோம். அதை பற்றி இத்தனை வருஷம் தான் ஆச்சுன்னுட்டு நம்ம தீர்மானம் பண்ணி சொல்லிட்டு இருக்கோம். இது இதுக்கெல்லாம் மாறுதலாக எனக்கு தோணின்னு இருக்கு. ஏன்னா பழைய பேர் விஞ்ஞானத்தினால்தான் எல்லாத்தையும் மாறுதலாக தோணின்னு இருக்கு எனக்கு. இது என்னத்தினாலேன்னா இது ஒரு பாத்திரத்தை நித்தியம் இங்கே இப்போ படத்தில் சமையல் நேவித்தியத்துக்கு சுவாமிக்கு நிறைய பண்ணிட்டு இருக்கோம். திருப்பதியில் ஸ்ரீரங்கத்தில் ஜெகநாதில் மண் பாத்திரமாக போச்சுலேருந்து ஒரு பெரிய நித்தியம் அன்னதானம் நடக்கிற சத்திரத்துலையோ இல்லை நித்தியம் நிறைய நேவித்தியம் பண்ணுற கோவில்லையோ பாத்திரங்கள்லாம் உபயோகப்படுத்தி நித்தியம் தேய்ச்சிண்டு 5-6 தடவை நல்லா தேய்ச்சி சுத்தமாக தேய்ச்சிண்டு பாத்திரங்கள்லாம் ரிப்பேர் பண்ண வேண்டி வந்துடும். இந்த ரயில் அடியில் பக்கத்தில் சத்திரம் இருந்ததுன்னா அங்கே கிணறு இருந்ததுன்னா இப்போதான் பைப் வந்துட்டுது, பைப் வரத்துக்கு வந்து கிணத்துலேயே இதெல்லாம் எடுக்கிற காலத்தில் இந்த செம்பு இழுத்து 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 செம்போ தோண்டியோ குடமோ இழுத்து இழுத்து அந்த கிணத்து கட்டையில் வச்சு வச்சுருந்தா ஒரே குழியாக போயிருக்கும், அது போய் சீக்கிரத்தில் குழியாக போயிருக்கும். அது இப்போ வந்து டிஸ்ட்ரிபோர்ட்லேயோ கிராமாந்தரங்களில் கிணறு வெட்டுறால அந்த கிணத்து கட்டையெல்லாம் அப்படியே இருக்குது. அது அங்கே ஒத்துழைஞ்சாலும் இழுக்கிறதும் இல்லை
இருக்கிற இடத்துல கட்டுற வட்டுறதும் இல்லை கிணறு, அது அப்படியே இருக்கு. பழைய நாளில் இருந்ததுன்னா அதே மாதிரி பாத்திரங்கள் நித்தியம் வந்து நிறைய சமையல் பண்ணி நைவேத்தியம் நிச்சயம் பண்ணிட்டு வந்த வாழ்க்கை நிச்சயம் 1000 பேர் சாப்பிட்டு இருக்க முடியாத இடத்துல பார்த்தோம்னா பாத்திரங்கள்லாம் ஒரு 4 மாசத்துல தெரிஞ்சு போயிடும். திரும்பியும் பாத்திரத்தை அடிச்சு அடிச்சு பண்ணிதான் ஆகணும். அதனால எப்போ வருஷத்துக்கு கொடுக்குறோம் ஏதோ கல்யாணத்துக்கு பாத்திரம் எடுக்கிறதுன்னு பலனில் போட்டிருக்க முடியாத பாத்திரங்கள் சீக்கிரம் தெரியாது. அந்த மாதிரி இப்போ எல்லாரும் பேசிண்டு நிச்சய காலம் இருந்தால் வழங்கிட்டு சகல ஜனங்களும் பேசிண்டு தெரிஞ்சவா தெரியாதவா படிச்சாதவா படிக்கவா எல்லாரும் பேசிட்டு இருக்க முடியாத பாஷைகள் எவ்வளவு வருஷத்துல தேஞ்சு போறதோ ஒரு முறையிலேருந்து இன்னொரு நடைமுறைய இதே திட்டத்தை ஏதோ ரொம்ப ஜாக்கிரதையாக ரசிச்சுட்டு யாரோ ஸ்நானம் பண்ணிட்டு வந்து ஆச்சமனம் பண்ணிட்டு அதுக்கப்புறம் தான் அதை சொல்லணும், அது இல்லாமல் சொல்லப்படாது, பாக்கி சொத்து சொன்னா பாவம் அப்படின்னு அதுலயும் ரொம்ப பிடிச்ச ஆள்தான் அதை சொல்ல வேண்டியது, அவ்வளவு நிமித்தத்தோடு சொல்ல வேண்டியது என்று இருக்க முடியாத வேத சப்தங்களுக்கு இப்ப இங்கே கடத்தருவில் தேயிற சாமான்கள் இருக்க இந்த மாதிரி ஒரு சாமான்களுக்கு கொடுக்கற திட்டத்தை இவா கொடுத்து தீர்மானம் பண்றதே முதல்ல அசட்டுத்தனம்ட்டு எனக்கு முதல்ல தோன்றது. இவா என்ன இந்த பாஷையினுடைய செயலியை தீர்மானம் பண்ணி இதுக்கு டைம் தீர்மானம் பண்றோம் நஷ்டஜாதகம் நினைக்கிறாள். இது ரொம்ப அசட்டுதான், இதுக்கு அதுக்கு சம்பந்தமே இல்லை. எங்கேயோ அது பாட்டுக்கு இருந்தால் அது 100 வருஷம் 200 வருஷத்துக்கு ரிப்பேர் இல்லாமல் இருக்கும். ஏதோ வருஷத்துக்கு ஒரு நாள் மாத்திரம் எடுக்கிறது, பாக்கி நாள்லாம் வச்சுக்கிறது ஜாக்கிரதை பூட்டி வச்சு விடுறதுன்னு வச்சுட்டு இருக்கிற சாமான பரனில் வச்சுருக்கக்கூடிய பாத்திரங்களாக இருந்தானா அது தேவையே தெரியாது. அதனால அவ்வளவு ஜாக்கிரதையாக ரட்சிச்சுட்டு இருக்காரு நமக்கு வேதத்தை. அதனால வேதத்தை எல்லாரும் உபயோகப்படுத்திட்டு இருக்கிற ஒரு பாஷையில் இருந்தானா பகு சீக்கிரத்தில் தெரிஞ்சு போயிடும். இப்போ தமிழ் தெரிஞ்சதுக்காக இங்கிலீஷ் இன்னும் தெரிஞ்சு கிடக்கு. அதனால தமிழக்காக இன்னும் ஜாஸ்தி வருஷத்தை பழகிறது இப்போ இங்கிலீஷ் பாஷை. ஹிந்தி தேயறது கணக்கு வழக்கு இல்லை. அதனால் அவங்க ரொம்ப ஜனங்கள் பேசிகிட்டு இருக்கா, அதுவும் ரொம்ப தெரிஞ்சு போச்சு. அதனால் இந்த தேயற பாஷைங்கிறதெல்லாம் ஜாஸ்தி ஜனங்கள் படிக்காதவா படித்தவா எல்லாரும் பழகி பழகி இருந்தானா அதனுடைய திட்டத்துக்கும் இப்போ வேதத்தை ரொம்ப ஆசிரமம் பண்ணிட்டு ஸ்நானம் பண்ணிட்டு நியமத்தோட தர்பை கையில் வச்சுட்டு ஒட்டி வச்சுட்டு தான் சொல்லணும்னு சொல்லிட்டு இருக்க முடியாது ஒரு பாஷையை. அதில் பாக்கி இருக்க முடியாதுலாம் தெரியாத வேலைன்னு பிராகிருத பாஷையை உபயோகப்படுத்தணும். அந்த மாதிரி ரொம்ப படித்தவாளும் சிஷ்டாலாவும் இருக்கிறவா தான் அந்த பாஷையை உபயோகப்படுத்தணும்னு அவ்வளவு ஜாக்கிரதையாக பூட்டி வச்சுட்டு இருக்க முடியாத பாஷை தேயறதுங்கிறது இந்த தேயறதுக்கும் அந்த தேவடைக்கும் திருஷ்டாந்தம் சொல்லி இதுலேருந்து நஷ்ட ஜாதகம் கணிக்கிறதுங்கிறத நன்னா இல்லைன்னு எனக்கு தோணித்து. அதனால இந்த வேதத்தை வேத சப்தத்தை எவ்வளவு ஜாக்கிரதையாக அரட்சிச்சாளுங்கிறதுக்கு ஒரு உதாரணம் நான் பார்த்தேன். இந்த வேதத்தை சொல்லணுமானா வேதத்தை வேதாத்தியனம் ஒரு 7 வருஷம் 8 வருஷம் ராத்திரி பகலுமா நற்று பண்ணாதான் ஒரு வேதம் நற்று வருது. இப்போ இருக்கிறதுல ஒரு 5-6 வேதம் இருக்கு. 4 வேதம்னு பேர், ஒவ்வொரு வேதத்துலேயும் அநேக சாக்கி கலைகள் இருக்கு. சாம வேதத்துக்கு 1000 கலைன்னு பேர். இப்போ 2-3 கலை தான் இருக்கு. இப்போ முந்தா நாள் ஒரு வடக்கு தேர்ந்து கூட ஒரு சாமவேதியை திறந்துருந்தா இருக்கு சௌராஷ்டிரத்துலேருந்து. அவர் ஒருத்தர் தான் முழுக்க அத்தியானம் பண்ணவர் அந்த தேசத்தில் இப்போ இருக்கிற. இன்னும் 2-3 பேர் கொஞ்சம் இருக்கா. இவர் கொஞ்சம் சாஸ்திரமும் படித்து வேதமும் படித்து வருவார். அதே மாதிரி சாமவேதத்திற்கு 1000 கலைகள் இருந்திருக்கு. யஜுர்வேதத்துக்கு 101 கலைகள் இருந்திருக்கு. ருக்வேதத்துக்கு 21 கலைகள் இருக்கு. ருக்வேதத்துக்கு அசுரணவேதத்துக்கு 11 கலைகள் இருந்திருக்கு. இதுகளெல்லாம் இப்போ பாக்கி இருக்கிறது ருக்வேதத்தில் ஒன்று தான் இருக்கு. அப்புறம் அசுரணவேதத்தில் இங்கே இந்தியாவுக்குள்ளே 2-3 பேர் இருக்கா. அதுவும் 1 கலை தான் இருக்கு அந்த 11லையும். அந்த 1 கலையில் கொஞ்சம் இருக்கா. இந்த யஜுர்வேதத்தில் 3 கலை இருக்கு, அவ்வளோதான் இருக்கு. சாமவேதத்தில் 2 கலை இருக்கு. ஏதோ பேருக்கு ஒத்த 2 பேர் இருக்கா, 3வது கலை, அவ்வளோதான், அவ்வளோ குறைச்சல் இருக்கு. அந்த வேதங்களையும் அத்தியனம் பண்ணுறதுக்கு ஒரு 8 வருஷம் 10 வருஷம் ஆகுது. அந்த வேதத்தை அத்தியனம் பண்ணுறதுல பதம் பதமாக பிரித்து வேறு அத்தியனம் பண்ணுறான். வேதம் தேயாமல் இருக்கிறதுக்கு சொல்கிறேன். அது அவ்வளவு நியமமாக அத்தியனம் பண்ணுறதுன்னு மாத்திரம் இல்லை, பதம் பதமாக பிரித்து ஒரு தடவை முதல்ல முழுக்க வேதத்தை அத்தியனம் பண்ணிவிட்டு பதம் பதமாக பிரித்து ஒரு தடவை அத்தியனம் பண்ணுறான். அதுக்கு ஒரு 2 வருஷம் ஆகுது. அதுக்கப்புறம் கிரமம்னுட்டு ஒரு பதத்தை அடுத்த பதத்தோட சேர்த்து ஒரு தரம் சொல்கிறது, அதுக்கு அடுத்த பதத்தை அதுக்கு மேலே சேர்த்து சொல்கிறது, அதுக்கு கிரமம்னு பேர். அப்புறம் 2 பதத்தை எடுத்துட்டு அதுக்கு ஒரு 2 பதத்தோட மேல் 2 பதத்தோட சேர்த்து அப்புறம் திருப்பி கொண்டு வந்து அப்படி ஒரு தரம் சொல்லி அதுக்கப்புறம் திருப்பி கொண்டு வந்து அப்புறம் திரும்பியும் கிரமமாக சொல்கிறது. ஒரு தரம் முன்னால் போகிற அப்படி சொல்கிறது 2 பதத்தை, 4 பதத்தை சேர்த்து சொல்கிறது, அப்புறம் 4 பதத்தையும் திருப்பி சொல்கிறது, அதுக்கப்புறம் திரும்பியும் கிரமமாக சொல்கிறது. இதுக்கு ஜட்டைன்னு பேர். அதுக்கப்புறம் கனம்னுட்டு 3 பதத்தை எடுத்துக்கிறது, அதில் 1 பதமாக ஏற்றிண்டு வர்றது.
அதுக்கப்புறம் திருப்பி இறக்கின்றது, இறக்கினதுக்கு அப்புறம் ஏத்தின கூட சேர்த்துட்டு போறது, அப்படி கனம்னு பேரு. இவ்வளவு ஜாக்கிரதையா ரட்சிச்சுட்டு அந்த வேதத்தை ரட்சிச்சுட்டு இருக்கா வேதத்தை. அதனாலதான் வேதமானது என்னைக்கு ஏற்பட்டதுன்னு தெரியாம எந்த புஸ்தகத்தில் பார்த்தாலும், புஸ்தகம்னு எங்க பார்த்தாலும் என்ன வேத வாக்கோ அப்படின்னு சொல்ல முடியாது. இவ்வளவு நான் சொல்றதெல்லாம் வேதத்திலான் இருக்கு. எந்த சுவாமி எடுத்தாலும் வேதத்திலான் இருக்காரு அவர், முருகன் எடுத்தாலும் வேதத்தினுடைய பொருள் தான் அவர், அம்பழா எடுத்தாலும் வேதத்தினுடைய அம்பிகை தான் அவர், பெருமாள் எடுத்தாலும் வேதத்தினுடைய பெருமாள் தான், சுவாமி எடுத்தாலும் வேதத்தினுடைய சுவாமி தான் அப்படின்னுட்டு, எதை எடுத்தாலும் எந்த புராணத்தை எடுத்தாலும் எந்த சாஸ்திரத்தை எடுத்தாலும் வேதம் வேதம் வேதம்னு அதுக்கு முந்தி அது எந்த நாளோ அது தெரியாது. அதனால எத்தனை வருஷம் மலைக்கு போ, இங்க இருந்து பார்த்தோம்னா தென்னமரத்து கண்ணன்ட கொஞ்சம் தூரம் தான் இருப்பார் சந்திரன் சூரியன் நமக்கு தோன்றது. அப்புறம் தென்னமரத்தில் ஏறி விட்டோம்னா அப்புறம் ரொம்ப தூரம் போயிடுறாரு. அப்புறம் மலை இருந்தாலும் அந்த மலை கிட்ட இருப்பார்னு தோன்றது. அங்க போனா இங்கிருந்து எவ்வளவு வருஷம் இருக்கா அவ்வளவு வருஷம் தான் இருக்காரு அந்த மலைக்கு முடிச்சிலையும் சந்திர சூரிய அளவா. அந்த மாதிரி தான் நம்ம கெட்டாத எவ்வளவு தூரம் போனாலும் அதுக்கு மேல போயிட்டு இருக்கு காலத்துல வேதம்ங்கிறது. அதனால அந்த வேதத்துல இப்ப இந்த பதங்கிரமஞ்சடேகனங்களத்தை தவிர இன்னும் என்ன சொல்லிருக்கா, இதான் வேதத்துல நாலு வேதம் முழுக்க எத்தனை எழுத்து இருக்கோ, எழுத்தெல்லாம் ஒவ்வொரு எழுத்தையும் வச்சுண்டு ஒவ்வொரு எழுத்தையும் ஒரு ஒரு வாக்கியம் இருந்ததுதானே அதை பதம் பிரிக்கிறது. அந்த பதத்துல எழுத்தை தனியா பிரிக்கிறது, இத்தனை எழுத்து இருக்குதுலன்னுட்டும். அதுல உயிர் எழுத்து எவ்வளவு மெய் எழுத்து எவ்வளவுன்னு பிரிக்கிறது. அந்த உயிர் எழுத்து மெய் எழுத்துக்கு அது எந்த இட, அதுக்கப்புறம் அதுக்கப்புறம் ஒவ்வொரு ஒவ்வொரு எழுத்துக்கும் அடுத்த எழுத்துக்கும் நடுவில் எத்தனை மாத்திரா காலம், எத்தனை மாத்திரை இருக்கு. ஒரு மாத்திரைன்னா இதுக்கு பேர் கண்ணிமை பொழுதும் கை நொடி பொழுதும்னு சொல்லி, ஒரு கண் எமை கொட்டுறதுக்கு ஒரு மாத்திரைன்னு வேறு, ஒரு கை நொடிக்கு ஒரு மாத்திரைன்னு வேறு. இதுல ஒரு எழுத்துக்கும் அடுத்த எழுத்து உச்சாரணம் பண்றதுக்கும் நடுவில் இந்த ஒரு எழுத்து உச்சாரணம் பண்றதுக்கு எத்தனை மாத்திரை, இது ஆங்கிறத உச்சாரணம் பண்றதுக்கு எத்தனை மாத்திரை, காங்கிறத உச்சாரணம் பண்றதுக்கு எத்தனை மாத்திரை, அங்கிறது உச்சாரணம் பண்றதுக்கு எத்தனை மாத்திரை, க்ரா ஒன்னு காம்பவுண்ட் எழுத்து இருக்கு சம்யுக்தாட்சரம், அதை உச்சாரணம் பண்றதுக்கு எத்தனை மாத்திரை, வக்த்ரம் இக்த்ரான்னு மூணு எழுத்து சம்யுக்தாட்சரம் இருக்கு அதுக்கு எத்தனை மாத்திரை, ஒரு எழுத்துக்கும் அடுத்த எழுத்துக்கும் நடுவில் எத்தனை மாத்திரை, ஒரு எழுத்துக்கு ஒரு பதம் முடிஞ்சதானா அந்த பதம் முடிஞ்சதுக்கும் அடுத்த பதம் முடிஞ்சதுக்கும் எத்தனை மாத்திரை அப்படின்னு இந்த மாத்திர ஆரட்சணம்னு மாத்திர கணக்கு. அதுக்கப்புறம் இந்த மாத்திர கணத்துக்கு அப்புறம் ஒவ்வொரு எழுத்தும் இந்த சரீரத்திலிருந்து எந்த இடத்துல இருந்து உண்டாருது, அதுல இருந்து நாக்கில் எந்த இடத்துல இருந்து உண்டாருது, ஹிருதயத்தில் அந்த நாக்கிலேயோ உதட்டுலயோ அல்லது மேல மூர்த்தான்னு பேரு, இது கண்டத்திலேயோ அல்லது பல்லுலயோ, இதுகள் எல்லாம் காத்து உள்ள பூந்து இன்ன சப்தம் உண்டாருது. இப்ப தா தானா இதுக்கெல்லாம் தந்தம்னு பேரு, தன் தாங்கிறது தாங்கிறது ரெண்டும் பல்லுல பல்லுல சம்பந்தப்பட்டுதான் தா தா இதெல்லாம் உண்டாகணும். அதனாலதான் பல்லுக்கே தந்தம்னு பேரு. பல்லுக்கு பல்லுல உண்டான எழுத்திருக்க அந்த எழுத்தையே பல்லுக்கு பேர் வச்சுட்டான். அதனால இந்த தான் சொல்லுங்க, தான் சொல்லுங்க, நான் சொல்லுங்க, பல்லுக்கு சம்மந்தப்படாமல் சொல்லுங்க, போகும் சொல்ல முடியாது. கானா பல்லுக்கு சம்மந்தப்பட வேண்டாம். அதனால இந்த மாதிரி யான்னா பல்லுக்கு சம்மந்தப்பட வேண்டாம். இந்த தந்தம்ங்கிறது தந்தம்னா பல்லுன்னு அர்த்தம் இருக்கு. அதுல தா தா மூணும் இருக்கு, இது மூணும் பல்லுன்னு அர்த்தம் இருக்கு. பல்லுல பல்லுங்கிறதுக்கு இயற்கையான பேர் தந்தம் தான். அதே மாதிரி பான் சொன்னா உதடு. அதனால பா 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 மா இவ்வளவும் உதட்டு ரெண்டு உதடு ரெண்டும் சேரணும். ஆனா உதட்டுல காத்து அடிக்கணும். அந்த காத்து இப்ப காங்கிறோம் காங்கிறோம். அந்த காங்கிறப்போ காத்து எந்த இடத்துல இருந்து வரணும், காங்கிறப்போ உள்ள எவ்வளவு இன்னும் கொஞ்சம் அழுத்த ஆழத்துல இருந்து வரணும், அது எந்த இடத்துல இருந்து வர்றது அப்படின்னு. அதுக்கப்புறம் ஸ்வரம் வேற. ஸ்வரத்துல இந்த சங்கீதத்துல சப்த ஸ்வரம் இருக்கு, அதே மாதிரி வேதத்திலையும் ஸ்வரங்கள் இருக்கு, நாலு ஸ்வரம் இந்த ஸ்வரம் இருக்கு. இந்த வேதத்தில் இருக்கக்கூடிய ஸ்வரமும் சங்கீத ஸ்வரமும் எந்த ஸ்வரம் இது இதுக்கும் அதுக்கும் எந்த இடத்துல சம்பந்தம், அந்த சங்கீத ஸ்வரமும் வேதஸ்வரமும் இயற்கையினுடைய ஸ்வரத்துக்கு எங்க சம்பந்தப்படுறது அப்படின்னு. இயற்கையினுடைய ஸ்வரம்னு சொன்னா சாரி காமா பாதான்னு சொல்றோம். சானா ஷட்ஜம் அர்த்தம். ஷட்ஜம் எது சொல்றதுன்னா மயில் சொல்றது ஷட்ஜம். ஷட்ஜம் மயூரோவதத்தின்னு அமரவேன் இங்க சம்ஸ்கிருத டைரக்டர் இங்கிலீஷ் டிக்ஷனரியிலேயே ஷட்ஜம்ங்கிறது மயில், ஒரு மயிலை கொண்டு உட்காந்து வச்சுக்கோ, ஒரு காலமாட்டை கொண்டு உட்காந்து வச்சிருக்கோ, ஒரு குதிரையை கொண்டு உட்காந்து, ஒரு ஆட்டை கொண்டு உட்காந்து,
இன்னொன்னு என்ன, மயில், காளமாடு, கா காந்தாரம், அதான் ஆடு, ஒரு குயில், யானை, இவ்வளவையும் உட்காந்துச்சுடா, இவ்வளவையும் சத்தம் போட சொல்லு. அப்ப ஹார்மோனியம் மாதிரி சாரி காமா பாதனின்னு சொல்றதுக்கு ஆரம்பிக்கிறது. இவ்வளவையும் சேர்த்து இயற்கையில இந்த சங்கீதத்தினுடைய சுரமும் இந்த இயற்கையினுடைய சுரமும் எந்த ஸ்வரத்துக்கு எந்தெந்த சத்த ஸ்வரங்கள்ல எதாவது சம்பந்தமா இருக்கு, அந்த ஸ்வரத்துல வேத ஸ்வரம் எதோட சம்பந்தப்படுறது, அப்போ இந்த எந்த எழுத்து வேதத்துக்கு சொல்றோமோ அந்த எழுத்துக்கு எந்த இயற்கை ஸ்வரமும் எந்த சங்கீத ஸ்வரமும் இதுக்கு சம்பந்தப்படுறது அப்படின்னு ஸ்வரத்தையும் சுத்தப்படுத்தி மாத்திரா காலத்தையும் சுத்தப்படுத்தி காற்று எந்தெந்த இடத்துல இருந்து உண்டாக வேண்டியது, நாக்கிலோ நாக்கோ பல்லோ உதடோ கண்டமோ மூர்தாவோ இதெல்லாம் டான்னு தலையில் அடிக்கணும், அந்த மாதிரி இதில் எதில் சம்பந்தப்படுறது, அதுக்கு நாவியிலேருந்து காற்று வரணும், ஹிரதயத்திலேருந்து காற்று வரணும், இங்கேருந்து காற்று வரணும், எதுக்கு எப்படி காற்று வந்தால் இந்த சப்தம் வரும் அப்படின்னு இவ்வளவையும் ஒவ்வொரு எழுத்துக்கும் தயார் பண்ணி வேதத்திற்குண்டையான சகல எழுத்துக்கும் அந்த மாதிரி ஒரு வேதத்தில் அதுக்கப்புறம் அத்தியனம் பண்ணுறான். பதம் கிரமம் கணம் ஜட்ட கனம் இவ்வளவு பண்ணிட்டு அதுக்கப்புறம் ஒவ்வொரு எழுத்துக்கும் வர்ணம்னு பேரு, மரண வர்ண சுத்த வர்ண கிரமம்னு பேரு. எழுத்து எவ்வளவு இருக்கு இந்த பதத்துல, ஒரு பதத்தை எடுத்துக்க ஒரு வாக்கியத்துல எழுத்து எவ்வளவு இருக்கு, அதுல உயிர் எழுத்து எவ்வளவு இருக்கு, மெவெழுத்து இருக்கு, அதுல மாத்திரா காலம் ஒன்னுக்கு ஒண்ணு எவ்வளவு நாழி, எவ்வளவு ஒண்ணுக்கு ஒண்ணு எவ்வளவு நாழி இருக்கு மத்தியில, அது எவ்வளவு நாழி உச்சாரணம் பண்ணணும் அந்த எழுத்த, அதுக்கு இன்னொன்னுக்கும் இதுக்கும் இந்த எத்தனை நாழி இருக்கு, அந்த எத்தனை நாழி இருக்கு, அந்த எழுத்து உச்சாரணம் பண்றது எந்த இடத்துல இருந்து வரணும், இங்க எந்தெந்த அவயவங்கள் அதுக்கு சேரணும், அதுக்கப்புறம் வந்து ஸ்வரம் ஏற்பட்டது, அந்த ஸ்வரமானது இயற்கையினுடைய ஸ்வரம் எதை போல இருக்கணும், சங்கீத ஸ்வரத்துல எதை போல இருக்கணும், எதுக்கு எதுக்கு சம்பந்தம், இவ்வளவையும் சொல்லி நெற்று பண்ணினாத்தான் வேதம் பூர்த்தி ஆச்சுன்னு அர்த்தம். அவ்வளவு ஜாக்கிரதையா வச்சுட்டு இருந்தது என்னோ 200 வருஷம் என்னோ கைதிட்டு நான் பட்டுக்கு தேவடைக்கு சொல்லி தயங்க தீர்மானம் பண்றேன், நான் நேரம் பார்த்த மாதிரி வேதத்தை பண்ணினவனை பார்த்த மாதிரின்னு சொல்றால அது ரொம்ப அசட்டுத்தனம்னு தோன்றது. எப்ப ஏற்பட்டுறோ நமக்கு தெரியாது, அதுல இருந்து நம்ம புத்தகத்தில் எழுதி இருக்கிறதெல்லாம் சிருஷ்டி காலத்திலேயே ஏற்பட்டுறோம், உலகத்தில் முடியாத மலை காடு மண்ணு கல்லு காத்து இதெல்லாம் உண்டான மாதிரி இதுக்கெல்லாம் மூலமா சப்தம்ங்கிறது ஒன்று இருக்கு, அதுதான் வேத சப்தம், அதுதான் முதல்ல ஆவிர்வவிச்சது. அப்ப ஏற்பட்ட மகான்களுடைய ஹிரதயத்துல பகவான் ஆவிர்வமுடிய பண்ணினார், அதுல இருந்து லோகம் முழுக்க விருத்தியாச்சு. இன்னொரு நம்ம புத்தகத்துல அது தமிழ் எழுதிருவாலும் சரி, மகாராஷ்டிரம் எழுதினாலும் சரி, தெலுங்கு எழுதினாலும் சரி, சமஸ்கிருதம் எழுதினாலும் சரி, எல்லாரும் இதையே தான் சொல்லியிருக்கா, ஒரே வார்த்தை தான் சொல்லியிருக்கா நம்ம புத்தகத்துல. பாக்கி நமக்கு விபரீதமான மதமா இருந்தா கூட இது எப்ப ஏற்பட்டதுன்னு தெரியாது எங்களுக்குன்னு அவ்வளவு சொல்றான். அனாதி என்ன ஆதி தெரியலேன்னு அர்த்தம் சொல்றா பௌத்த இருந்துட்டு, அவனுக்கும் தெரியலேன்னு தான் சொல்றா அத்தனை போனாலும். அதனால இவ இந்த மாதிரி காலம் கணனம் பண்றது, நஷ்ட ஜாதக கணனம் பண்றது சரியா இல்லைன்னு தோணித்து, அது இதனால இன்னும் கொஞ்சம் தோணித்து. இவ இந்த சாமானியம் நித்தியம் வந்து பேசி பேசி கோணாமனா பேசி நம்ம பால்யத்தில் இருக்கிற பேச்சுக்கும் இப்ப இருக்கிற பேச்சுக்கே நிறைய போச்சு. இப்ப பேப்பர்லயே நம்ம 50 வருஷத்துக்கு முந்தைய எழுதின பேப்பர் வேற, இப்ப எழுதுற பேப்பர் வேற, பேப்பர் பாஷையே மாறி போச்சு இப்போ, தமிழ் சரி இங்கிலீஷ்லையும் சரி. அந்த மாதிரி இவ்வளவு சீக்கிரத்துல தேவையான சாமானியம் ஐயோ உள்ள பூட்டி வச்சு ரொம்ப ஜாக்கிரதையா அதுக்கு பரிசுத்தமா எடுத்து உபயோகப்படுத்தி அதனுடைய க்ஷேமத்துக்காக அதை ஒவ்வொரு அக்ஷரத்தையும் ஒவ்வொரு ஸ்வரத்தையும் ஒரு சப்தத்தையும் கூட இவ்வளவு கணக்கு பண்ணி நிறுத்து அப்படி வச்சு அந்த நிறுவனையில் எங்கேயானு தேஞ்சு போச்சான்னு பார்த்து பயந்துண்டு அதனால தேயாம இருக்கிறதுக்காக அவ்வளவு ஜாக்கிரதையா பண்ணதுக்கு கால வரையே சொல்லப்படாது. இவ இதை வச்சிருந்து காலம் கைதிட்டம் போடுறதே தப்பு அப்படின்னு எனக்கு தோன்றது. அதனால இந்த ரெண்டு சிறு பையன்கள் அந்த வர்ணக்கிரமத்தை ஒரு வேதத்தில் உண்டியான வர்ணக்கிரமத்தை சொல்லணும்னுட்டு அவள் எல்லாம் வரவிச்சாரத்தூர்ல ஒரு பரீட்சைக்காக வர வச்சிருக்கார். அவ சொல்றான்னு சொன்னா அவள் எல்லாம் இங்க இருந்து சொல்றது என்ன புரிய போறதா இருக்கு என்னது கேட்டு அப்படின்னு சொன்னா இல்ல இல்ல சொல்லணும் அப்படின்னா அவர் சரியா என்ன சொல்ல போறாங்க உங்களுக்கு தெரிஞ்சுட்டு அப்புறம் தானே அவள் சொல்றது புரிய போறது, அதுக்காகத்தான் இந்த பூர்வாங்கமா இந்த கதையை சொல்றதுக்கு நான் உபன்யாசத்துக்காக ஆரம்பிக்கல, அந்த பையன் சொல்றதுக்காக ஆரம்பிச்சேன். சொல்லுங்கப்பா நமஸ்தேங்கிறது சொல்லுங்க. நான் நமஸ்தே அது சொல்லுங்க. நமஸ்தேன்னா எல்லாருக்கும் நம்ம சதஸுக்கு நமஸ்காரம் பண்றது, நம்ம சதஸ்ன்னு சொல்றது இல்லையோ சதஸ்னா எல்லாருக்கும் நமஸ்காரம் பண்றது. அந்த மாதிரி நமஸ்தேங்கிறதுக்கு நமஸ்தேன்னா ஒருத்தர் கொடுத்து பார்த்துக்கணும்னா நமஸ்தே நமஸ்காரம் பண்றேன் உனக்குன்னு அர்த்தம். அந்த மாதிரி நமஸ்தேங்கிறது நாமஸ்தே நாள் இருக்கிற மாதிரி இருக்கு, அதுல எத்தனை எழுத்துருக்கோ எத்தனை பதம் இருக்கோ எல்லாத்தையும் சொல்லணும். முதல்ல சித்தவர்ணக்கிரமம், அப்புறம் சுரவர்ணக்கிரமம், அப்புறம் மாத்திராவர்ணக்கிரமம் அப்படின்னு அர்த்தம். ஒரு உயிரெழுத்து வந்ததுன்னா அந்த உயிரெழுத்து முன்ன இருக்க முடியான மெய்யெழுத்துக்கு அவயவமா அல்லது பின்னால் இருக்க முடியான மெய்யெழுத்துக்கு அவயவமா அப்படின்னு சொல்றதுக்காக எதுக்கு எந்த எந்த எழுத்து எந்த எழுத்துக்கு எது பிரதான எழுத்து எது அங்க அக்ஷரம் அப்படிங்கிறது தெரிவிக்கிறதுக்காக அங்க வர்ணக்கிரமம்னு பேர் எழுத்தாப்ல. பராங்கபூதான்னு சொல்ல பராங்கபூத்தான்னா இந்த உயிரெழுத்து மேல் இருக்க வரக்கூடிய நம்ம மெய்யெழுத்தோட சேர்றதுன்னு அர்த்தம். பூர்வாங்கபூத்தான்னா இந்த உயிரெழுத்து அது கீழே இருக்க முடியாத மெய்யெழுத்தோட சேர்றதுன்னு அர்த்தம். ஒரு உயிரெழுத்துன்னு ஒரு மெய்யெழுத்தை ஆசிரிச்சுதான் இருக்கணும், அது அது எதுக்கு அங்கம் அப்படிங்கிறதுக்காக பூர்வாங்கம் பராங்கம்னு ரெண்டு பேர் இன்னொரு
வர்ணசார கிரமம், நான் என்ன பஞ்சவர்ணம்னு சொன்னேன், வர்ணசார கிரமம் சொல்றது. சரி சொல்லு. உலகத்தில் இருக்கக்கூடிய பட்சிகளோ மிருகங்களோ இவைகளுடைய சுரம் எல்லாம் இதில் தானே சொல்றது. இந்த வர்ணசார கிரமத்தை தான் சொல்றது. கீழே சொன்னதெல்லாம் சேர்த்துண்டு அது எப்படியோ இதெல்லாம் சொல்றது. அப்புறம் அகாரத்துக்கு நான் ஆ நாங்கிறது அகாரத்துக்கு துல்லிய தெய்வத்தரம்னா ஹயம்னா குதிரை, ஹேஷான்னா குதிரையை கரைத்தல், அதனுடைய ருத்த அதனுடைய சப்தத்துக்கு துல்லிய சமானமான ஹேஷார்த்த துல்லிய தெய்வத்தர தாங்கிற சரிகம பா தா தெய்வத்தரத்துக்கு சமானமா இருக்க முடியாது. தெய்வத்தர ஹேது பூத இருந்து அதனுடைய சப்தமானது வரணும். கிரௌஞ்ச கொட துல்லிய கிரௌஞ்ச பட்சி பட்சி அது சப்தம் பண்றதுக்கு சமானமா இருக்கணும். மா மக சரிகமாங்கிறது மகாரத்துக்கு, அந்த மகாரத்தினுடைய மாங்கிற ஸ்வரம் பெரிய வேதத்தில் முடியான சொல்றதுக்கு இந்த மத்தியமத்துக்கு சமானம் பிரச்சயங்கிறது. எல்லாம் நமஸ்காரம் பண்ணி நமஸ்தே. பிரிவாசரணம். அடுத்த நிகழ்ச்சி நித்ய குரு பாதுகா பூஜை. சுக்லாம் பரதரம் விஷ்ணும் சசிவர்ணம் சதுர்புஜம் பிரசன்னபதனம் தியாயேது சர்வ விக்னோபசாந்தயே மமோபாத்த சமஸ்த துரிதக்ஷயத்வார ஸ்ரீ பரமேஸ்வர பிரீத்தியர்த்தம் குரு பிரசாத சித்தியர்த்தம் குரு பிரீத்தியர்த்தம் குரு பாத பூஜாம் அத்ய கரிஷ்யே. குரு பிரம்மா குருர் விஷ்ணுர் குருர் தேவோ மகேஸ்வரஹ குரு சாட்சாத் பரபிரம்ம தஸ்மை ஸ்ரீ குரவே நமஹ. அபார கருணா சிந்தும் ஞானதம் சாந்த ரூபிணம் ஸ்ரீ சந்திரசேகர குரும் பிரணமாமி முதான்வகம். சதாசிவசமாரம்பாம் சங்கராச்சாரிய மத்யமாம் அஸ்மதாச்சாரிய பர்யந்தாம் வந்தே குரு பரம்பராம். எல்லோரும் குருவ பெரிவாள தியானம் பண்ணிண்டு அர்ச்சனை பண்ணுவோம். அஷ்டோத்திரம் பெரிவா அஷ்டோத்திரம், பல அஷ்டோத்திரங்கள் இருக்கு. அதுல எளிமையா சுலபமா எது இருக்கோ அதை நான் இப்ப சொல்றேன். எல்லோரும் இதை கேட்டுண்டே திருப்பி சொல்ல முடிஞ்சுவா சொல்லி சொல்லி பெரிவாளுக்கு பாதத்துல ஒவ்வொரு புஷ்பத்தை அர்ச்சனை பண்ணலாம். ஓம் ஸ்ரீ காஞ்சி காமகோட்டி பீடாதீஸ்வராய நமஹ. ஸ்ரீமத் சந்திரசேகரேந்திர சரஸ்வதி குருப்யோ நமஹ. சந்நியாசாஶ்ரமசிகராய நமஹ. காஷாய தண்டதாரிணே நமஹ. சர்வபீடாபஹாரிணே நமஹ. ஸ்வாமிநாத குரவே நமஹ. கருணாசாகராய நமஹ. ஜகதாகர்ஷண சக்திமதே நமஹ. சர்வசராசர ஹ்ருதயஸ்தாய நமஹ. ஓம் பக்த பரிபாலக ஶ்ரேஷ்டாய நமஹ. தர்ம பரிபாலகாய நமஹ. ஸ்ரீ ஜெயேந்திர சரஸ்வத்யாச்சாரியாய நமஹ. ஸ்ரீ விஜயேந்திர சரஸ்வதி பூஜிதாய நமஹ. சிவசக்தி ஸ்வரூபாய நமஹ. பக்தாபீஷ்ட பிரதாயகாய நமஹ. பிரம்மண்ய போஷகாய நமஹ. பிரம்ம விஷ்ணு சிவைக்க ஸ்வரூபாய நமஹ. காஞ்சி க்ஷேத்ரவாசாய நமஹ. கைலாச சிகரவாசாய நமஹ. ஸ்வதர்ம பரிபோஷகாய நமஹ. சாதுர்வர்ண சம்ரக்ஷகாய நமஹ. லோகரக்ஷண சங்கல்பாய நமஹ. ஓம் பிரம்மநிஷ்டாபராய நமஹ. சர்வ பாபஹராய நமஹ. தர்மரக்ஷக சந்துஷ்டாய நமஹ. பக்தார்ப்பிததன ஸ்வீகர்த்ரே நமஹ. சர்வோபனிஷத் சாரஜ்ஞாய நமஹ. சர்வசாஸ்திரகம்யாய நமஹ. சர்வலோக பிதாமஹாய நமஹ. பக்தாபீஷ்ட பிரதாயகாய நமஹ. பிரம்மண்ய போஷகாய நமஹ. நானாவித புஷ்பார்ச்சிதபதாய நமஹ. ருத்ராட்ச க்ரீடதாரிணே நமஹ. பஸ்மோத்தூளித விக்ரஹாய நமஹ. சர்வஜ்ஞாய நமஹ. சர்வசராசர வியாபகாய நமஹ. அநேக சிஷ்ய பரிபாலகாய நமஹ. மனச்சாஞ்சல்ய நிவர்த்தகாய நமஹ. அபயஹஸ்தாய நமஹ.
வயாபகாய நமஹ, யஜ்ஞ புருஷாய நமஹ, யஜ்ஞானுஷ்டான ருசிப்ரதாய நமஹ, யஜ்ஞ சம்பன்னாய நமஹ, யஜ்ஞ சஹாயகாய நமஹ, யஜ்ஞ பலதாய நமஹ, யஜ்ஞ பிரியாய நமஹ, உபமான ரஹிதாய நமஹ, ஸ்பட்டிக துளசி ருத்ராட்ச ஹார தாரிணே நமஹ, சாதுர்வர்ண சமதிருஷ்டயே நமஹ, ருக்யஜிஸ்ஸாம அதர்வணாதி சதுர்வேத சம்ரக்ஷகாய நமஹ, தக்ஷிணாமூர்த்தி ஸ்வரூபாய நமஹ, ஜாக்ரத் ஸ்வப்ன சுஷுப்தி அவஸ்தாதீதாய நமஹ, கோடி சூரிய துல்ய தேஜோமய ஷரீராய நமஹ, சாது சங்க சம்ரக்ஷகாய நமஹ, அஸ்வகஜ கோபூஜா நிர்வர்த்தகாய நமஹ, குருபாதுக பூஜா துரந்தராய நமஹ, கனகாபிஷிக்தாய நமஹ, ஸ்வர்ண பில்வதள பூஜிதாய நமஹ, சர்வஜீவ மோக்ஷதாய நமஹ, மூக வாக்தான நிபுணாய நமஹ, நேத்ர தீக்ஷாதானாய நமஹ, த்வாதசலிங்க ஸ்தாபகாய நமஹ, கான ரச பிரியாய நமஹ, ப்ரஹ்ம ஜ்ஞானோபதேசகாய நமஹ, சகல கலா சித்திதாய நமஹ, சாதுர்வண்ய பூஜிதாய நமஹ, அநேக பாஷா சம்பாஷண கோவிதாய நமஹ, அஷ்ட சித்தி பிரதாயகாய நமஹ, ஓம் ஸ்ரீ சாரதாமட சுஸ்திதாய நமஹ, நித்யான்னதான சுப்ரீதாய நமஹ, பிரார்த்தனா மாத்திர சுலபாய நமஹ, பாதயாத்திரா பிரியாய நமஹ, நானாவித மத பண்டிதாய நமஹ, ஸ்ருதி ஸ்மிருதி புராண ஜ்ஞாய நமஹ, தேவ யக்ஷ கிண்ணர கிம்புருஷ பூஜ்யாய நமஹ, ஸ்ரவணானந்தகர கீர்த்தையே நமஹ, தர்சனானந்தாய நமஹ, அத்வைதானந்த பரிதாய நமஹ, அவ்யாஜ கருணாமூர்த்தையே நமஹ, சைவ வைஷ்ணவாதி மான்யாய நமஹ, ஸ்ரீ சங்கராச்சாரியாய நமஹ, தண்ட கமண்டலூஹஸ்தாய நமஹ, வீணா மிருதங்க சகலவாத்ய நாதஸ்வரூபாய நமஹ, ராமகதா ரசிகாய நமஹ, வேத வேதாங்க ஆகமாதி சகல கலா சதஸ் பிரவர்த்தகாய நமஹ, ஹிருதய குஹாசயாய நமஹ, சதருத்ரீய வர்ணிதஸ்வரூபாய நமஹ, கேதாரேஸ்வரநாதாய நமஹ, அவித்யாநாசகாய நமஹ, நிஷ்காம கர்மோபதேசகாய நமஹ, லகுபக்தி மார்க்கோபதேசகாய நமஹ, லிங்கஸ்வரூபாய நமஹ, சாலக்ராம சூக்ஷ்மஸ்வரூபாய நமஹ, காலட்யாம் சங்கர கீர்த்திஸ்தம்ப நிர்மாணகர்த்ரே நமஹ, ஜிதேந்திரியாய நமஹ, சரணாகத வத்சலாய நமஹ, ஸ்ரீசைல சிகரவாசாய நமஹ, டமருகநாத வினோதாய நமஹ, விருஷபாரூடாய நமஹ, துர்மத நாசகாய நமஹ, ஆபிசாரிய தோஷஹர்த்ரே நமஹ, மிதாஹாராய நமஹ, மிருத்யுமோசக சக்தியாய நமஹ, ஸ்ரீ சக்ரார்ச்சன தத்பராய நமஹ, தாசானுக்ரஹ காரகாய நமஹ, அனுராதா நக்ஷத்ர ஜாதாய நமஹ, சர்வலோக க்யாதசீலாய நமஹ, வெங்கடேஸ்வர சரண பத்ம ஷட்பதாய நமஹ, ஸ்ரீ மகாத்ரிபுர சுந்தரி சமேத ஸ்ரீ சந்திரமௌலீஸ்வர பூஜா பிரியாய நமஹ, ஸ்ரீமத் சந்திரசேகரேந்திர சரஸ்வதி சத்குரு பரபிரம்மணே நமஹ, குருப்யோ நமஹ, பரமகுருப்யோ நமஹ, பரமேஷ்டி குருப்யோ நமஹ, பராத்பர குருப்யோ நமஹ, குரு பரம்பராபியாம் நமஹ, குரு பாதுகாபியாம் நமோ நமஹ. அடுத்தது ஊதுபத்தி இருந்தால் அதை காமிச்சு தூபம், நெய் தீபம் இருந்தால் காமிச்சு அதை நெய் தீபம் தீபம் காமிச்சுட்டு நைவேத்தியம், நைவேத்தியம் வெத்தலைப்பாக்கு பழம் இதுலேருந்து ஆரம்பித்து அவளுக்கு எது சௌரியமோ அதுபடி நைவேத்தியம் பண்ணலாம். அதுக்கடுத்தது கற்பூர ஹாரத்தை பண்ணி எல்லோரும் பிரதட்சிண நமஸ்காரம் பண்ணி பெரியவாழ்கிட்ட பிரார்த்தனை பண்ணிட்டு
எல்லோரும் க்ஷேமமா இருக்கணும், லோகம் பரம மங்களமா சௌக்கியமா இருக்கணும், எல்லோரும் வியாதி வெக்க இல்லாத ஆயுர் ஆரோக்கிய ஐஸ்வர்யத்தோட சாந்தம் அமைதியோட ஞான வைராக்கியத்தோட எல்லோரும் நல்லவர்களாயிருந்து நன்மையை அடையணும்னு பிரார்த்தனை பண்ணி இந்த பூஜையை தனம் செய்யலாம். குரு பிரம்மா குருர் விஷ்ணுர் குருர் தேவோ மகேஸ்வர குரு சாட்சாத் பரபிரம்ம தஸ்மை ஸ்ரீ குரவே நமஹ. அபார கருணா சிந்தும் ஞானதம் சாந்தரூபிணம் ஸ்ரீச்சந்திரசேகரகுரும் பிரணமாமி உதான்வகம். சதாசிவசமாரம்பாம் சங்கராச்சாரிய மத்யமாம் அஸ்மதாச்சாரிய பர்யந்தாம் வந்தே குரு பரம்பராம். குரு பாத பூஜை நிறைவடைஞ்சது. பெரிவா சரணம். திருச்சிற்றம்பலம் நிலை பெருமாறு எண்ணுதியேல் நெஞ்சே நீவா நித்தலும் எம்பிரானுடைய கோயில் புக்கு புலர்வதன் முன் அலகிட்டு மெழுக்குமிட்டு பூமாலை புனைந்து ஏத்தி புகழ்ந்து பாடி தலையார கும்பிட்டு கூத்தும் ஆடி சங்கராஜய போற்றி போற்றி என்றும் அலைபுனல் சேர் செஞ்சடையம் ஆதி என்றும் ஆரூரா என்றென்றே அலரானில்லே. தந்தது உந்தன்னை கொண்டது எந்தன்னை சங்கரா ஆர்வலோ சதுரர் அந்தம் ஒன்றில்லா ஆனந்தம் பெற்றேன் யாது நீ பெற்றது ஒன்று என்பால் சிந்தையே கோயில் குண்டயம் பெருமான் திருப்பெரும் துறையுரை சிவனே எந்த ஏ ஈசா உடல் இடம் கொண்டாய் யான் இதற்கு இளன்வோர் கைமாறே அன்னநடையார் அமுதமொழியார் அவர்கள் பயில் தில்லை தென்னன் தமிழும் இசையும் கலந்த சிற்றம்பலம் தன்னுள் பொன்னும் மணியும் நிறந்த தலத்து புலித்தோல் பியர்க்கிட்டு
மின்னின் இடையாள் உமையாள் காண விகிர்தன் ஆடுமே. நெட்டையிலா உடல் நீத்து என்னை ஆண்ட நிகரிலா வண்ணங்களும் சிட்டன் சிவனடியாரை சீராட்டும் திறங்களுமே சிந்தித்து அட்டமூர்த்திக்கு என் அகம் நகவூரும் அமிழ்தனுக்கு ஆலநீழற்பட்டனுக்கு என்னை தன்பார்படுத்தானுக்கே பல்லாண்டு குருதுமே. நெஞ்சம் ஈசனை காண்பதே விரும்பி நிரந்தரம் திருவாக்கினில் நிகழ்வது அஞ்செழுத்துமே ஆக ஆளுடைய அம்மை செம்மலர் கைகுவித்து அருளி தஞ்சமாகி அரும் தவம் புரிய தரிப்பரே அவள் தனிப்பெரும் கணவர் வஞ்சம் நீக்கிய மாவின் மூலத்து வந்து தோன்றினார் மலைமகள் காண திருச்சிற்றம்பலம். பெரிவா சரணம். பெரிவா வானொலியின் காலை நிகழ்ச்சிகள் இத்துடன் நிறைவடைகின்றன. எமது அடுத்த ஒளிபரப்பு இன்று மாலை இந்திய நேரப்படி 6 மணிக்கு துவங்கும். பெரிவா சரணம்.